கர்த்தர் right நல்லவர். අපි වචනයට යන්න යනවා நாங்கள் வார்த்தைக்கு போக போகிறோம். කී දෙනෙක් සන්තෝෂයෙන් අහන්න යනවද எத்தனை பேர் மகிழ்ச்சியாக கேட்க போகிறீர்கள்? මේ දේශනාව இந்த பிரசங்கம் මම මේ ගිය සෙනසුරාදා ඊට ඉස්සර සෙනසුරාදා කරා இந்த பிரசங்கத்தை போன கிழமைக்கு முதல் கிழமை செய்தது. ඉතින් සමහරක ඉල්ලීම නිසා ඉරිදා කරන්න සිද්ධ වුණා அப்ப ஒரு சிலருடைய அந்த கேள்வி விருப்பத்துக்கு மாறாக இன்று செய்ய துவங்கினேன். සමහරට සෙනසුරා එදා කරපු හැටි සමහර වෙනස් වෙන්නත් පුළුවන් அப்ப அன்றைக்கு செய்ததுக்கு பார்க்க இன்றைக்கு மாறலாம். ඒ කියන්නේ මම ලොක්ෙක් කියන එකද அது நான் பெரியவன் என்பதா? නෑ නෑ இல்லை, ඒක සුද්ධාත්මයන් වහන්සේ විසින් කරන්නව දෙයක් அது அந்த பரிசுத்த ஆவியானால் செய்யக்கூடிய காரியம். ආමෙන් ஆமென். ඒ නිසා ඔබට සුද්ධාත්මයන් වහන්සේ අපිට කතා කරන්න යනවා ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அதனால் உங்களோட பேச போகிறார். බ්‍රදර් ඇන්ඩ්‍රුට කතා කරන්න යනවා எனக்கு பேச போகிறார். මට කතා කරන්න යනවා போதகருக்கு பேச போகிறார். මෙතනින් ඔක්කොටම කතා කරන්න இங்க යනවා இருக்கிற எல்லாருக்கும் பேச போகிறார். ඒ කතා කරන්න යන්නේ දෙවියන් වහන්සේ ඔබගේ ජීවිතයට அந்த பேச போவது தேவனானவர் உங்களுடைய வாழ்க்கைக்கு. හැබැයි නිදියන් ඉන්න එක්කනට කතා කරන්නේ නැහැ அப்ப அந்த நித்திரை கொள்கிறவருக்கு பேச மாட்டார். දැන් නිදියගෙන හිටියොත් இப்ப நித்திரை கொண்டிருந்தால் දැන් හීනෙන් දෙවියන් වහන්සේ වෙන කවුරු හරි පෙන්නයි இப்ப தூக்கத்திலே வேற யார் சரி கனவுல ඔබ දැන් காட்டுவார். දේශනා වෙලා නිදියගෙන ඉන්නවා නම් அப்ப பிரசங்கத்தில் அப்படியே தூங்கி கொண்டிருந்தால் ඔබ ලොකු ප්‍රපාතයකට වැටෙනවා වගේ පෙනේ அப்ப நீங்க ஒரு பள்ளத்திலே விழுவது போல காண்பீர்கள். කවුරු එක්ක එකල බෙල්ල මිරිගෙනවා වගේ පෙනේ யார் சரி வந்து அந்த கழுத்தை நெருக்குவது போல காண்பீர்கள். කවුරු එක්ක කනට ගන්නවා වගේ පෙනේ யார் சரி ஒருத்தர் கண்ணத்துக்கு அறைவது போல ඒ காண்பீர்கள். නිදියන් ඉන්න එක්කනට ඒක දැනෙන්න ගන්නවා அப்ப அந்த தூங்குறவர்களுக்கு அது தோணும். ඒක කවුරු කෙනෙක් නෙමෙයි அது யாரும் அல்ல, ඒ මම තමයි அது அது நான் தான். ඒ මන් තමයි அது போதகர் தான். ඒ මං ළඟට ඇවිල්ලා அது நான் கிட்டே வந்து බෙල්ල මිරිකන්න යනවා கழுத்தை நசுக்க போகிறேன். ප්‍රපාතයට වගේ පින පුටුවෙන් ඇදලා දාන්න යනවා கீழே அந்த விழுவுறது போல இருந்தா ඒ මන් තමයි කරන්න යන්නේ அது போதகர் தான் ඒ செய்ய නිසා සන්තෝෂයෙන් ආගෙන ඉන්න சந்தோஷமாக கேட்டுக்கொண்டு ஆமென். ஆமென். ඒක ඇත්තට වැදගත් දෙයක් இது உண்மையிலே முக்கியமான ஒரு சம்பவம். අපි මම ඔබට මතක ඇති බරබ්බාස් ගැන දේශනා කරා போதகர் பிரசங்கித்தார் பரபாசை குறித்து. මම බරබ්බාස් ගැන සමහර කාරණා හොයද්දී அந்த பரபாசை குறித்து ஒரு சில காரியங்களை தேடும் போது එයාගේ නමේ තේරුම ඒවා මේවා හම්බුණා அந்த பேரின் அர்த்தங்கள் அப்படி ஒரு காரியங்கள் கிடைத்தது. ඉතින් එයාගේ ඉතිහාසයක් ගැන දන්නේ නැහැ அப்ப அவருடைய வரலாறை குறித்து தெரியாது. ඉතින් මට ඒක හොයාගන්න විදියක් නැහැ அதை தேடிக்கொள்ள எங்களுக்கு முறை இல்லை. එතකොට මම මේක කොහොමද හොයාගත්තේ அதை நான் எப்படி தேடிக்கொண்டேன்? මම මේක හොයාගත්තේ වෙන දෙයක් නෙමෙයි நான் அதை தேடிக்கொண்டது வேற விதம் இல்ல. මම අපේ පාස සුරේෂ් රාමජනත අපේ ලොකු පාස කියන මම එයාට මැසේජ් එකක් දාලා කිව්වා මට මෙයා ගැන විස්තරයක් තියෙනවා නම් දෙන්න. அப்ப எங்களுடைய அந்த மூத்த போதகருக்கு நான் மெசேஜ் ஒன்று போட்டேன், இவரை குறித்து எனக்கு தேடி தாருங்கள் என்று. එතකොට එයා මට විස්තර කියන දේශනාවක් එව්වා. அப்ப அவர் அந்த ஒரு பிரசங்கத்தை எனக்கு அனுப்பினார். මට ඒ 5 දෙනෙක් ගැන කතා කරද්දී මගේ ජීවිතේ මම මාර විදිහට ෂොක් වුණා. அப்ப அந்த 5 பேரை குறித்து கதைக்கும் போது நான் அப்படியே வியன்று போனேன். මේක අවංකව කියන කතාවක්. உண்மையிலே சொல்லுகிற சம்பவம். ඕන්න මේ භාර්යාව ඉන්නවා මගෙන් අහලා බලන්න. அப்ப அந்த போதகருடைய மனைவி இருக்கிறார், கேட்டு பாருங்கள். මම ඒ දේශනාව අහලා ඇති 10 වතාවට ඇටිය. அப்ப அந்த பிரசங்கத்தை நிறைய தடவை நான் கேட்டிருக்கேன். මම එහෙම ආන්නේ නැහැ. அப்படி சாதாரணமா கேட்கறது இல்ல. මම එහෙම ඇහුවා. அப்படி கேட்டேன். එක එක්කෙනා ජීවිතේ මෙයාගෙන් මට ගන්න තියෙන්නේ මෙයාගෙන් ගන්න තියෙන්නේ මොකද්ද කියන මම හොයන්න அப்ப ගත්තා. அந்த ஒருவருடைய வாழ்க்கையில இருந்து இவருக்குள்ளாக நான் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும், இவருக்குள்ளாக என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தேன். අපි මල්කුස් ගැන බැලුවා. அப்ப நாங்கள் மல்குசை குறித்து பார்த்தோம். යේසුස් වහන්සේව ගෙත්සමනුවේදී අල්ලන්න යති කන කැපුවා එක්කෙනෙක්ගෙන්. அப்ப அந்த මතකයිනේ? இயேசு கிறிஸ்துவான கெத்செமனே தோட்டத்திலே பிடிக்கும் போது அந்த காதை வெட்டினார். අපි එයා ගැන බැලුවා. அவரை குறித்து பார்த்தோம். ආය අපි බරබ්බාස් ගැන බැලුවා. பரபாசை குறித்து நாங்கள் பார்த்தோம். ඊට පස්සේ සීමෝන් ගැන බැලුවා. சீமோனை குறித்து பார்த்தோம். කවුද අර යේසුස් වහන්සේ වැටලා ඉති කුරුස උසුලගෙන යන්න කිව්වේ? அப்ப அந்த இயேசுவானவர் விழுந்திருக்கும் போது அந்த சிலுவையை சுமந்து கொண்டு போக சொன்னார். අපි එයා ගැන බැලුවා. அவரை குறித்து பார்த்தோம். එතකොට අපි ඊයේ දවසේ බැලුවා. அப்ப நேற்றைய நாளிலே நாங்கள் பார்த்தோம். ඊයේ බැලුවා අපි යේසුස් වහන්සේත් එක්කම කුරුසේ අනගාපු අනිකුත් ඔරා ගැන. அப்ப நேற்று பார்த்தோம் அந்த இயேசுவானவரோடு கூட சிலுவையிலே மரித்த அந்த மத்த கல்வனை குறித்து. අද බලන්න යන්නේ කා ගැන දන්නවද? இன்று பார்க்க போறது யாரை குறித்து தெரியுமா? 100කට මුලාදෑනියා ගැන. 100க்கு அதிபதியை குறித்து. 100කට මුලාදෑනියා ගැන. அந்த 100க்கு அதிபதியை குறித்து. මේ 100කට මුලාදෑනියා කවුද? இந்த 100க்கு அதிபதி யார்? මේ 100කට මුලාදෑනියට මොකද උනේ? இந்த 100க்கு அதிபதிக்கு என்ன நடந்தது? මේ 100කට මුලාදෑනියා මොනවාද දැක්කේ? இந்த 100க்கு அதிபதி என்னத்தை கண்டான்? ඒක තමයි අපි දාලා තියෙන දේශනා මාර්තුකාවට. அதைத்தான் நாங்கள் போட்டிருக்கோம் பிரசங்கத்தின் தலைப்பு. 100කට මුලාදෑනියා ඒ සිදුවුණු දේ දැක அந்த 100க்கு அதிபதி சம்பவித்ததை கண்டு මොනවද දැක්කේ? என்னத்தை கண்டான்? මෙයා යේසුස් වහන්සේ පිළිගත්තද? இவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டானா? එහෙනම් අපි 100කට මුලාදෑනියා ගැන අපි පොඩ්ඩක් යන්න වෙනවා හොයන්න. அப்ப அந்த 100க்கு அதிபதியை குறித்து நாங்கள் கொஞ்சம் தேடிக்கொண்டு போக வேண்டும். ඒ 100කට මුලාදෑනියා அந்த 100க்கு அதிபதி අපිට මොනවද උගන්වන්නේ? எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? ඒ යේසුස් වහන්සේ அந்த இயேசுவானவர் ඔබට මට මොනවද කියලා දෙන්න உங்களுக்கும் යන්නේ? எனக்கும் என்ன சொல்லி தர ඒක போகிறார்? තමයි අපි බලන්න යන්නේ. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ආමෙන්. ஆமென்.
ප්‍රීතියෙන් ඉන්නවද? சந்தோஷமா இருக்கீங்களா? ප්‍රීතියෙන් ඉන්නවනම් ආමෙන් කියලා කියන්න. சந்தோஷமா இருந்தால் ஆமென் என்று சொல்லுங்கள். මට ඕන ප්‍රීතියෙන් එක මෙතන 10 දෙනෙක් ඉන්නවනම්. எனக்கு தேவை இந்த இடத்துல 10 பேர் சந்தோஷமாக இருந்தால், ප්‍රීතියෙන් 10 දෙනෙක් ඉන්නවනම් 10 பேர் இருந்தால் ඒ 10 දෙනා ආමෙන් කියලා කියන්න. அந்த 10 பேர் ஆமென் சொல்லுங்கள். සද්දේ නැහැනේ. சத்தம் வரவில்லை. ඇත්තටම 10 දෙනෙක් තමයි ප්‍රීතියෙන් ඉන්නේ වගේ. ආමෙන් කියලා කියන්න. ஆமென் சொல்லுங்கள். එච්චරයි සද්දෙන් එන්න ඕන. அவ்வளவுதான். ඔබ ආමෙන් කියන්නේ හරි. ඔන්න ආමෙන් කියද්දි ළඟ ඉන්න එක්කෙනාගේ මේ ඇස් දෙක ඇරෙන්න ඕන. அப்ப ஆமென் சொல்லும் போது அந்த அருகில் இருக்கிற விழி திறக்க வேண்டும். ඔය ස්ත්‍රීවරුන්ට කියන්නේ. இந்த ஸ்திரீகளுக்கு சொல்லுகிறேன். ඔය නෝනල්ට කියන්නේ. இப்ப அந்த மனைவிகளுக்கு சொல்லுகிறேன். ඔය ගෙදර කෑ ගන්න සද්ද මෙතන තියාගන්න அப்ப පොඩ්ඩක්. அந்த வீட்டிலே கத்தும் சத்தத்தை இங்கே வைத்துக் கொள்ளுங்க. ආතල් ගෙනව. தேங்கனை கொண்டு வந்தீங்களா? පොළට ගියාද? சந்தைக்கு போனீங்களா? ඔබ කොයිද මෙච්චර වෙලා ගිහලා ආවේ? நீங்க இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க? අන්නේ සත්‍ය පොඩ්ඩක් එන්න ඕන. அப்ப அந்த சத்தம் எனக்குள்ள வர வேண்டும். වැඩක් නැහැ. இல்லாட்டி வேலை இல்லை. නේද? ඒ උනේ. ඇන්ඩ්‍රු වෙලි ඉනාවෙන් පේනවා ඒක කියලා. මමත් ඉනාවෙන් නිසා ඔයගලන්ට පේන්න ඕන ඒක එහෙම තියෙනවා කියන එක. හරිද? දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். ඒ නිසා அதனால අපි මේ 100ට මුලාදෑනිය ගැන බලන්න. இப்ப இந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்க போகிறோம். කවුද මේ 100ට මුලාදෑනිය? யார் இந்த நூற்றுக்கு அதிபதி? 100කට මුලාදෑනිය කියන්නේ நூற்றுக்கு அதிபதி என்பது රෝම සොල්දාදුවන් அந்த ரோம சேவகர்கள் 100ක් ඉන්නවා. 100 பேர் இருப்பார்கள். බටයන්. හමුදා බටයන් කියලා හමුදාවන්. ஒரு ஒரு ஆமி குழு உண்டு. ඒ 100කට එක්කෙනෙක් ඉන්නවා. ஒரு சிலருக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாது. යේසුස් වහන්සේ කෙල විතරක් නෙමෙයි ගැහුවේ. இயேசுவானவருக்கு எச்சி மட்டும் அல்ல துப்பினது. කසපාර ගැහුව මේ ඔක්කොම දන්නවා. சாட்டை அடித்தார்கள் எல்லாம் නේද? தெரியும். අපිට සීවෙන්නේ අපිට අපේ පාපය ගැන අපේ පව්කමාව ගන්න කලින් නැත්තම් කුරුසේ පූජාව සීනේ ස්වාමිනී කසපාර ලැබුවා. அப்ப எங்களுடைய அந்த பாவங்களை நாங்கள் மன்னிப்பு கேட்கும் போது எங்களுக்கு ஞாபகம் வரும், சிலுவையை சுமந்தீங்கள், அடி வாங்குனீங்க. අපිට සීවෙන්නේ එහෙමනේ. எங்களுக்கு ஞாபகம் ඇන வரும், පාර ලැබුවා. அந்த ஆணி ඔබගේ அறைகளை කකුල් வாங்கினீங்க. වලට ඇන වලින් ගැහුවා. காலுக்கு ஆணிகளை அடித்தார்கள். හැබැයි ඔබ දන්නවද? ஆனால் உங்களுக்கு தெரியுமா, යේසුස් වහන්සේ ඔබ මාව ගලවන පිණිස இயேசுவானவர் உங்களை என்னை மீட்கிறதுக்காக උන්වහන්සේ වීලුවට ලක් වුණා. அவர் ஒரு கேலியாக மாறினார். උන්වහන්සේ සරදම් කරා. அவரை கேலியாக மாற்றினார்கள். උන්වහන්සේගේ ඇස් දෙක බැඳලා இயேசுவானவருடைய கண்களை கட்டி මෙහෙම ගහලා தலையில அடித்து කවුද ගෑවේ කියලා කියන්න කිව්වා. யார் அடித்தது என்று சொல்லுங்கள் என்றார்கள். ඔයගොල්ලෝ තේරෙනවද? உங்களுக்கு விளங்குதா? උන්වහන්සේ ඔබ මාව ගලවන පිණිස இயேசுவானவர் உங்களை என்னை மீட்கிறதுக்காக ඒ මුළු යුදා නැත්තම් රෝමේ රජයේ හිටපු හැම සොල්දාදුවෙක් එතන හිටපු හැම යුදෙව්වන්ට අයිති හැම කෙනෙක්ම උන්වහන්සේව සරදම් කරා වීලු කරා. அப்ப அந்த இடத்திலே இயேசுவானவர் அங்கே இருந்த போர் சேவகர்கள் யூதர்கள் எல்லாரிடமும் கேலி கூற்றாக மாறினார். ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? අපි ලෝකෙට වීලුවක් වෙලා ඒ වීලුවෙන් ගලවන පිණිස උන්වහන්සේ සරදමට පත් වුණා. அந்த உலகத்திலே நாங்கள் கேலியா இருக்கிற எங்களை மீட்கும் பொருட்டாக அவர் கேலியாக மாறினார். තේරෙනවද මම කියන දේ? விளங்குதா சொல்றேன்? දෙවියන් යේසුස් වහන්සේ එච්චර නිନ୍ଦා අපහාස அப்ப இயேசுவானவர் அவ்வளோ கேலி கூற்றாக மாறினார். මේ අපහාස විඳගෙන இந்த இந்த இதுகளை வாங்கி கொண்டு මෙහෙම ගමන් කරා. இப்படி பயணம் சென்றார். දැන් මම ඔබට කියන්නම් இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ඔබගේ දරුවාව මතක් තියාගන්න. දැන් මේ ඉස්සරහා ඉන්නවා නම් කොයි හරි ඉන්නවා දරුවා මතක් තියාගන්න. அப்ப உங்களுடைய பிள்ளையை ஞாபகம் வைத்துக் கொண்டு එක 20ක් විතර සෙනග වට වෙලා යාළුවා හරි කවුරු හරි කමන්නේ 20ක් විතර සෙනග වට වෙලා அப்ப ஒரு 20 பேரோ யாரோ அந்த நண்பர்கள் யாசரி சுற்றி நின்று ඔබගේ දරුවාව වීලුවට ලක් කරා නම් உங்களுடைய அந்த பிள்ளையை கேலி கூற்றாக மாற்றினால், ඔළුවට මෙහෙම ගහනවා නම් அப்ப தலைக்கு இப்படி அடித்தால், තේරෙනවද? ඔළුවට මෙහෙම ගහනවා නම් இப்படி தலைக்கு அடித்தால், මෙහෙම පයින් ගහනවා නම් அப்ப இப்படி காலால எத்தினால், හැම වෙලේ වීලු කරනවා නම් இந்த நேரமும் கேலி செய்து අර கொண்டிருந்தால், මුළු 20ක් විතර එනකොට තනි එක දරුවා වීලු කළොත් அப்ப அவன் தனியாக இருக்கும்போது 20 பேரும் கேலி கூற்றாக දෙමව්පියන් மாற்றினார். හෙට ඔබ මොනවද කරන්නේ? அப்ப தகப்பனாக தாயாக நீங்கள் என்ன செய்வீர்கள்? මොනවද කරන්නේ ඔබ? என்ன செய்வீர்கள்? ඔබගේ දරුවා නැත්තම් ඔබගේ ස්වාම පුරුෂයාරි එක් තැනක ඉඳන් කොන් කරනවා නම් அப்ப உங்களை பிள்ளையோ புருஷனையோ யார் சரி இருந்து கேலி கூற்றாக மாற்றினால் දරා ගන්න පුළුවන්ද? தாங்கிக் கொள்ள முடியுமா? පුළුවන්ද දරා ගන්න? தாங்கிக் கொள்ள முடியுமா? බැහැ නේද? මෙහාන්න கேளுங்கள். මම මේක පොඩ්ඩක් අයින් කරලා කියන්නම්. நான் மைக்கை விலத்தி விட்டு சொல்கிறேன். සති 3-4කට කලින් මූලස්ථානට එක්තරා පවුලක් ආවා. 3-4 කිලෝමීටර් හරිද? එතකොට එතන පොඩි ළමයෙක් ඇවිල්ලා හිටියලු අපේ පුතා කිව්ව ළමයෙක්. මම ගෑන ළමයෙක් මම දන්නේ ඇවිල්ලා හිටියා. ඒ ළමයා හැම වෙලේම පොළ ඉන්නවා. අප அந்த பிள்ளை இந்த நேரத்துல அந்த கால்களை கிழித்து கொண்டு இவங்க அவங்க வந்து என்ன கொலை இறணும்.
එතකොට බලන්න அப்ப பாருங்கள் ඒ දෙමව්පියෝ අඬනවාද ඇවිල්ලා. அந்த தாய் தகப்பன்மார்கள் அழுகிறார்கள். හලෝ වීලුවට ලක්කොට නිකන් ඉදීද? கேலி பண்ணி கொண்டிருந்தால் சும்மா இருப்பார்களா? නිකන් ඉදීද? சும்மா இருப்போமா? දවසක් අපි මම තරුණ ඒ කාලේ තාමත් තරුණයි තමයි ඒ කාලේ. அப்ப அந்த காலத்துல இளம் வயதில் இருக்கும்போது දැන් මේ සුදු වෙලා තියෙන්නේ මේ ඩයි කරලා තියෙන්නේ. කළු එක ඩයි කරලා තියෙන සුදු වෙලා තියෙන්නේ. வெள்ளையாகி இருக்கிறது டை அடித்து. නේද? අපි එහෙමනේ. හරිද? ඒ කියන්නේ සුදු රවුල තමයි දැන් වැදගත්. ඒ නිසා අපි ටක් ගාලා සුදු කරගන්න. அப்ப வெள்ளை தாடி தான் இப்ப அழகு. ඔන්න දවසක් ඉස්සර ඉතින් අපිට මොටර් බයික් මුකුත් නැහැ. පුටාර එක තමයි තිබ්බේ. இப்ப முந்தி மோட்டார் பைக் ஒன்றும் இல்ல சைக்கிளே போகும்போது අපි ඉතින් අපේ චමින්ද පාස්සේ ඉන්නවා. එයාත් එක්ක වැඩට ගිහිල්ලා අපි මොකක් හරි ගිහිල්ලා පුටාර එක එනවා. அப்ப அந்த சமிந்த பாஸ்டர் இருக்கார் චමින්ද පාස්සේ. சமிந்த பாஸ்டர் இருக்கார் එයා දැන් පාස්සේ කෙනෙක්. அவரும் இப்ப பாஸ்டர் ඉතින් එයාගේ මේසන් වැඩ මොකක් හරි කරලා එයාගේ පුට් සයිකල් එනවා. මම මගේ පුට් සයිකල් එනවා. තව එක්කෙනෙක් තව පුට් සයිකල් ආවා. மேசன் வேலை செய்து கொண்டு அந்த ஃபுட் பைக்ல வரும்போது දැන් දිගටම මෙහෙම එද්දී இப்ப வரும்போது நெடுகாக මට චමින්ද එයා කියනවා அப்ப அந்த சமிந்த பாஸ்டர் சொல்லுறார் මේ ඩෙස්මා அப்ப එහෙම කියලා කියන්නේ. டெஸ்மா මේ සපත්තුවා කියලා කියපන් කිව්වා. සපත්තුව சபத்துவா என்று சொல்லுங்கள் என்றார். කියන්නේ මම ඇයි බං කියලා. ஏன்னு கேட்டேன் நான். නෑ නිකන් කියපන් සපත්තුවා කියලා. நீங்க சும்மா சொல்லுங்க මොකක් කරේ වැඩි වුණා වගේ. මේක වැඩි වුණාද? ඒ යෝවන් මේක අඩු කරන්න. වැඩි වුණාගේ මේ. ඔක්සිජන් අඩු කරන්න. හරිද? තව ටිකක් අඩු කරන්න. ඉස්සර වැඩි කරේ නෑනේ. සපත්තුවා කියලා කියන්න කිව්වා. அப்ப சபத்துவா என்று சொல்ல சொன்னார். මමත් ඉතින් සපත්තුවා කියලා කිව්වා. அப்ப போதகரும் சபத்துவா என்று சொன்னார். වා කියන්න நீங்க சொல்றதுக்கு අර ඉස්සරහින් ආපු එක அப்ப அந்த முன்னுக்கால வந்தவன் හිටපිය කියලා කිව්වා එකපාරට. நில்லுடா அப்படின்னு පෑද්දා පැදිලා මූ දැන් මගේ පස්සෙන් එලවනවා. அவ சைக்கிளை ஓட்டிக்கொண்டு ஸ்பீடா போன. චමින්ද කියන එක ඒ පැත්තෙන් ගියා. அப்ப அந்த சமிந்த சொல்றாரு මම මේ පැත්තෙන් පදිනවා. போதகர் இந்த பக்கம் மிதி බලන් ගියාම මොකද්ද කිව්වනම් பார்த்தா என்ன ஆனா ඉස්සරහින් මිනිස්සෙක් ආවා. அப்ப முன்னுக்கால ஒரு மனுஷன் வந்தான். ඌට සපත්තුවක් වම් බලපයින්නවා. அப்ப அவனுக்கு சபத்துவா என்றால் கோபம் வரும். මම දන්නේ නෑනේ. எனக்கு தெரியாதானே அது. මට කකුලත් බෑ. அப்ப எனக்கு காலுமே இல்ல. තනි කකුලෙන් පදිනවා හිටගෙන. அப்ப ஒத்த கால்ல மிதிக்கிறேன் அப்பள මු ஸ்பீடா සිංගාලා ගියා. எல்லாம் அப்படியே பறந்து ඒ விட்டார்கள். කියන්නේ මට දැන් හොයාගන්න මම පස්සෙන් මෙලවනවා. அப்ப எனக்கு திரும்பி பின்னுக்காலே வருகிறார். ඔයගලන්ට කියන්න කොහොම ගියාන ගියා නම් அப்ப நீ உங்களுக்கு சொல்றது நான் எப்படி போனேன்னு சொன்னால் පැයට 270 පාට විතර පෑගුවා. 250 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருப்பேன். එච්චර අයියෙන් පෑගුවා. அவ்வளவு ஸ்பீடா ගිහිල්ලා තමයි හැටි ඇරියේ. அப்படி போயிட்டு தான் களைப்பு ඒ விட்டேன். වෙලාවේ ඌට වුණා නම් அந்த நேரம் அவனுக்கு மாட்டப்பட்டிருந்தான். මාව සපත්තුවක් කරනවා. என்ன சப்பாத்தாகி இருப்பார். එහෙම සමහරක් අය ඉන්නවා නේද? ඔය ගමේ එහෙම ඉන්නවා නේද? அப்படி இருக்காங்க தானே அந்த கிராமத்திலே ஒரு சிலர். අර සමහරකට අපි වීලු කරපුවාම ஒரு சிலருக்கு நாங்கள் கேலி பண்ணினால் තොට කේන්ති යනවා. சரியா கோபம் வரும். හැම ගමේකම හැම එකේ කොයි හරි එකෙක් ඉන්නවාමයි. கிராமத்திலே ஆசிரியர் ஒருத்தர் இருப்பார்கள். නේ මතක එනවා නේද? அப்ப ஞாபகம் வருது தானே. කට හැරියොත් කුණු අරපම කියන් යන්නේ. அப்ப அந்த வாயை திறந்தா தூசணமே ඔය பேசிட்டு කොල්ල போவாங்க. කුරුට්ට මොනවද දන්නා කරන්නේ? அப்ப அந்த சின்னவர்கள் என்ன தெரியுமா යන්න செய்வார்கள்? ගමනුත් ගිහලා අවුස්සගෙන තමයි அப்ப යන්නේ. அந்த போகும் போதும் குழப்பி கொண்டு தான் போவார்கள். ඒ නිසා அதனால වීලුවට ලක් කරනවා කියන එක එසේ මෙසේ දෙයක් නෙමෙයි. அப்ப அந்த கேலி செய்கிறது சின்ன காரியம் அல்ல. ඔයගලගේ දරුවෙක් හැමදාම වීලුව ලක් කරොත් ඔය නිකන් ඉදීද? உங்களோட பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் கேலி செய்து கொண்டிருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா? හලෝ හිඳි ඔයගල නිකන් ඉන්නවද? இருப்பீங்களா சும்மா? මම නම් ඉන්නේ නැහැ. நான் அப்படி இருக்க மாட்டேன். අයි වීලුවට ලක් කරන්නේ අපි දරුවා හදලා තියෙන්නේ. அப்ப அந்த கேலி கூட்டாடல எங்க பிள்ளைகளை දරුවා வளர்த்துருக்கோம். කොන් වෙන්න බෑ. அப்ப பிள்ளைகளை அந்த மோசமாக்க முடியாது. නිකන් අපි ජෝක් එකට වීලු කරන එක වෙනයි. அப்ப அந்த சும்மா கேலிக்கு நாங்க கேலி பண்றது வேற கதை. සෙනගක් ඉස්සිර වීලු කරද්දී හරි අමාරුයි. அப்ப அந்த ஜனங்கள் முன்னுக்காக கேலி பண்ண முடியாது. යේසුස් වහන්සේ මේ ඔක්කොම දරාගෙන කටවහගෙන හිටියා. அப்ப இயேசுவானவர் இதெல்லாம் தாங்கி கொண்டிருந்தார். මේ 100ට මුලා දෑනියා அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி මෙතන තමයි හිටියේ. இந்த இடத்திலே தான் இருந்தான். දැන් බලන්න இப்ப பாருங்கள் මේ 100ට මුලා දෑනියා එකපාරම මාර වචනයක් කියනවා. இப்ப நூற்றுக்கு அதிபதி இருந்தா ஒரேடியா ஒரு வார்த்தை දැන් சொல்லுகிறார். මෙතන ඉඳන් තමයි පටන් ගන්න යන්නේ. அப்ப இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்க போகிறது. සුද ලූක් 23 අපි කියමු 47. லூக்கா 23:47 සිදු වුණු දේ දැක சம்பவித்ததை கண்டு කියවන්න. එවිට 100කට මුලාදෑනියා සිද්ධ වූ දේ දැක දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා කරමින් සැබවින් මේ මනුෂ්‍යයා ධර්මිෂ්ඨෙක් යයි කිව්වේ. ආමේන්. කියවන්න සිස්ටර්. ඔන්න බලන්න කියවන්න. උදින් ආයෙ නැවත බයිබලේ තියෙන බලා ගන්න. லூக்கா 23:47 நூற்றுக்கு அதிபதி சம்பவிப்பதை கண்டு மெய்யாகவே இந்த மனுஷன் நீதிபரனாய் இருந்தான் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான். ආමේන්.
මේ 100ට මුලාදෑනිය කියනවා இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான் සිදුවුණු දේ දැක சம்பவித்ததை கண்டு දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக මේ මනුෂ්‍යයා නිර්දෝෂී මනුස්සයෙක්ය இந்த மனுஷன் நீதிமானான மனுஷன் කවුද මේ 100ට මුලාදෑනියා யார் இந்த நூற்றுக்கு அதிபதி ඒ 100ට මුලාදෑනියා තමයි இந்த நூற்றுக்கு அதிபதி தான் ඒ 100ට මුලා ගෙත්සමනු වෙනදී යේසුස් වහන්සේ අත්අඩංගුවට ගන්නවා அப்ப அந்த கெத்செமனி தோட்டத்துல இயேசுவானவர் கைப்பற்றுகிறது அவர்தான் එතන ඉන්නවා මල්කුස් அங்கனைக்குள்ள இருக்கிறார் மல்குஸ் என்று මේ 100ට මුලාදෑනියා අස්පෑ පිටේ ඇවිල්ලා இப்ப நூற்றுக்கு அதிபதி அந்த குதிரையில வந்து යුදාස් පාවා දෙනවා யூதாஸ் காட்டி கொடுக்கிறான் අන්න එයාත් එක්ක මරගෙන ඒ 100ට මුලාදෑනියා அப்ப அந்த இடத்துல இருந்த அந்த நூற்றுக்கு அதிபதி தான் ඒ 100ට මුලාදෑනියම තමයි அந்த நூற்றுக்கு அதிபதியே தான் යේසුස් වහන්සේව ඉසුළු විසුළු කරද්දී බලාගෙන හිටපු කෙනා ඒ කියන්නේ උන්වහන්සේ වීලුවට පත් කරද්දී බලාගෙන அப்ப හිටපු அந்த කෙනා நூற்றுக்கு அதிபதி தான் இயேசுவை கேலி செய்யும் போது பார்த்து கொண்டிருந்தவன் සමහරවිට 100ට මුලාදෑනියත් කෙල ගන්න ඇති அப்ப நூற்றுக்கு அதிபதியும் ஒரு சில வேளை எச்சி துப்பி இருக்கலாம் වෙන්න පුළුවන් නේ நடந்திருக்கலாம் කෙල විතරක්ද எச்சி மட்டுமா මොනවා කියන්නේ නැතිද என்ன சொல்லி இருப்பான் ඕ දේවල් කියන්නේ නැති நிறைய காரியங்களை சொல்லி இருப்பான் බයිබලයේ අවශ්‍ය කරන විතරයි අපිට දීලා තියෙන්නේ பரிசுத்த வேதாகமத்திலே தேவையானதை மாத்திரம் தான் எழுதி இருக்கிறது මේ 100ට මුලාදෑනියා තමයි இந்த நூற்றுக்கு அதிபதி தான் අර කසෙන් ගහද්දී அந்த சாட்டையில அடிக்கும் போது ලියන්නේ எழுதுறது 1යි 1 2යි 2 3යි කියලා ලියන්නේ මේ 100ට 3 මුලාදෑනියා அப்படி என்று எழுதுறது இந்த நூற்றுக்கு அதிபதி தான் මේ 100ට මුලාදෑනියා තමයි இந்த நூற்றுக்கு அதிபதி தான் සීමෝන්ව කුරුසි උසුලන් යන්න කියලා බල කරේ அந்த சீமோனை சிலுவையை சுமக்க சொல்லி சொன்னது බල කර උස්සපම් මේ කුරුසේ அப்ப அந்த தூக்க சொல்லி சொன்னது அவன்தான் යේසුස් වහන්සේට කුරුසේ උසුලගෙන යන්න බැරුව වැටුණා இயேசுவானவருக்கு சிலுவையை சுமந்து கொண்டு போக முடியாமல் விழுந்தார் පණ නැහැ அந்த உடம்பிலே பெலன் இல்லை ඇයි කසපාර 39ක් කාලා அப்ப அந்த சாட்டை அடி 39 வாங்கி කෙල පාරවල් මූනේ அந்த எச்செல்லாம் மூஞ்சிலே துப்பி මේ வாங்கி මෙයා සීමෝන් එක උස්සපම් කුරුසේ அப்ப சீமோனை சொல்கிறான் தூக்கு இந்த බල சிலுவை කරේ මේ 100ට මුලාදෑනියා அப்ப வற்புறுத்தினது அந்த நூற்றுக்கு அதிபதி தான் වීලු කරගෙන හැමදේම කුරුසපත් කර ඇන ගැව්වා அப்ப அந்த கேலி செய்து கொண்டு சிலுவையிலே அறைந்தார்கள் ඇන ගහද්දිම அந்த ஆணி அடிக்கும் போது යේසුස් වහන්සේ මොනවද වුණා කියන්නේ இயேசுவானவர் என்ன ஆனாராம் උන්වහන්සේ මොකද උනේ උන්වහන්සේ ජීවත් වෙලා ඉද්දිද ඔය කතාවකේ මරුණන් පස්සේද அப்ப இயேசுவானவர் உயிரோடு இருக்கும் போது இந்த கதையை சொன்னாரா மரித்த பிறகா කියන්න බලන්න යේසුස් වහන්සේට දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවායි කියලා කිව්වේ යේසුස් වහන්සේ කුරුසපත් වෙලා පණ පිටින් ඉද්දිද මරුණද පස්සේද கர்த்தருக்கு மகிமை உண்டாவது என்று சொன்னது இயேசுவானவர் உயிரோடு இருக்கும் போதா மரித்த பிறகா උඩින් කියවන්න පොඩ්ඩක් ඒක කොහමද තියෙන්නේ කියලා බලන්න ඒ වෙලාව සවෙනි පැය පමණ විය. ඉර එළිය නැති වී නවවෙනි පැය දක්වා දේශයේ මුළුල්ලෙහි අන්ධකාරයක් විය. දේවමාලිගාවේ තිරයද මැදින් ඉරුණේය. යේසුස් වහන්සේ මහත් ශබ්දයකින් මොරගසා පියාණනි ඔබගේ අතට මාගේ ආත්මය බාර දෙමි කීසේක. මෙසේ කියා උන්වහන්සේ ආත්මය හලසේක. එවිට 100කට මුලාදෑනියා මොනවා කියන්නේ என்ன சொல்லுகிறார் යේසුස් වහන්සේගේ ආත්මය බාර දුන්නා அந்த இயேசுவானவருடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார் 100කට මුලාදෑනියා ඒ සියල්ල දැකලා நூற்றுக்கு அதிபதி அதெல்லாம் கண்டு දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා කියලා கர்த்தருக்கு மகிமை உண்டாவது என்று சொன்னார் කවුද මේ யார் இவர் අර දඬුවම් කරපු அந்த පීඩා කරපු அந்த துரோகம் பண்ணின එපා කරපු அந்த வெறுத்த යේසුස් වහන්සේව කුරුස් මේ කසපාර ගහපු இயேசுவானவருக்கு சாட்டையை அடித்த මේ 100ට මුලාදෑනියා அந்த நூற்றுக்கு அதிபதி එයා කියන දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා அப்ப அவர் சொல்லுகிறார் கர்த்தருக்கு අලු மகிமை உண்டாவதாக என்று හොඳ 100ට මුලාදෑනියෙක් වෙන්න නම් நல்ல ஒரு நூற்றுக்கு அதிபதியாக வேண்டும் හොඳ என்றால் නායකයෙක් වෙන්න නම් நல்ல ஒரு தலைவனா இருக்க வேண்டும் උගේ ඉස්සලා මනුස්සකම නැති වෙන්න அப்ப ඕන அவனுக்கு முதல்ல அந்த மனித தன்மை இருக்க வேண்டும் තේරෙනවද රෝම සොල්දාදු හොඳ කෙනෙක් වෙන්න උගේ මනුස්සකම නැති වෙන්න ඕන அப்ப அந்த ரோம போர்சேவகன் நல்லவனாக மாற அவனுக்கு நல்ல மனுஷத்தன்மை இருக்க வேண்டும் මේ රෝම සොල් නැත 100ට මුලාදෑනිය හිතක් පපුවක් නැති இந்த நூற்றுக்கு அதிபதி வந்து ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு மனுஷன் කිසිදු මනුස්සකමක් නැති ஒரு மனுஷத்தன்மையே இல்லாத ජරාම ජරා ஒரு கெட்ட மனுஷன் කිසිම හැඟීමක් නැති ஒரு உணர்வு இல்லாத මනුස්සෙක් තමයි මේ 100ට මුලාදෑනියා அந்த அப்படி ஒரு மனுஷன் தான் இந்த நூற்றுக்கு அதிபதி තේරෙනවද මේ 100ට මුලාදෑනියා இந்த நூற்றுக்கு அதிபதி කිසිදු අනුකම්පාවක් නැහැ ஒரு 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 இரக்க குணமே இல்ல කොහමද අනේ
කසපාර 39ක් ගහලා ආයෙත් මේ මනුස්සයාට ගහන්නේ. அப்ப 39 சாட்டை அடி அடித்து மறுபடியும் எப்படி அடிக்கிறது නේද තේරෙනවද? விளங்குதா හොරෙක් වුණත් හරි අපිට ගහන්න පුළුවන් ගහලා ලේනවා නම් අපි ආයෙ ගහන්නේ ඇයිද? ஒரு திருடனுக்கு நாங்கள் அடித்து அடித்து ரத்தம் வந்தால் திரும்ப எங்களுக்கு அடிக்க மனசு வருமா එතන කවුරු හරි කෙනෙක් දැන් ඇති කියලා කියයිනේ. அங்கனைக்கு யாசரி சொல்லுவாங்க தான் இப்ப போதும் போதும் என்று ගහලා ගහන්න දෙන ඔක්කොම ගහලා ඉවරලා. මේ වගේ මනුස්සකමක් නැති එකෙක් තමයි 100ට මුලා දෑනියා. அடிச்சு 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 அங்கனைக்குல ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு நூற்று මෙයා කියනවා දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවාලු. அவன் சொல்லுகிறான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. කවුද මේ මනුස්සයා? யார் அந்த மனுஷன்? මෙයා කොහමද දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා කියලා කිව්වේ? இந்த மனுஷன் எப்படி கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொன்னான்? 100ට මුලා දෑනියාගේ ආගම කුමක්ද? நூற்றுக்கு அதிபதியோட மதம் என்ன? 100ට මුලා දෑනියා වන්දනාම කරේ කාටද? அந்த நூற்றுக்கு அதிபதி வணங்கினது யாரை? 100ට මුලා දෑනියලා යුදෙව්වෙක් නෙවෙයි. அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து யூதன் அல்ல. තේරෙනවද මං කියන දේ? விளங்குதா? 100ට මුලා දෑනිය යේසුස් වහන්සේ දෙවියන් වහන්සේ පිළිගත්තු කෙනෙක් නෙවෙයි. அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து தேவனையும் இயேசுவையும் ஏற்றுக்கொண்டவன் அல்ல. 100ට මුලා දෑනිය ආගම රෝමානු ආගම. அவனுடைய மதம் வந்து ரோமன் மதம். හොඳින් අහුම්කම් දෙන්න. நன்றாக செவி கொடுங்க. මේ 100ට මුලා දෑනියා ගැම තමයි අපිට අද කතා කරන්න යන්නේ. அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து தான் இன்றைக்கு சொல்ல මෙයාගේ ආගම රෝමානු ආගම. இவனுடைய மதம் வந்து ரோமன் மதம். මෙයාගේ දෙවියෝ කවුද දන්නවද? இவனுடைய தேவர்கள் யார் தெரியுமா? බහු දේවතාවෝ තියෙන අය ගොඩාක් දෙවිවරු ඉන්නවා. அந்த பண்பல தேவர்கள் இருக்கிற ஒரு மதம். එක එකකට දෙවියෝ හිටියා. ஒவ்வொரு விதமாக தேவர்கள் இருந்தார்கள். මෙයාගේ ආගමත් උනේ දෙවිවරුත් උනේ ඒ වගේ. அப்ப இவங்களோட மதமும் அந்த தேவர்களும் இருந்தது அந்த மாதிரி. හැම එකටම දෙවිවරු හිටියා. எல்லாத்துக்கும் தேவர்கள் இருந்தார்கள். මේ මිනිස්සයා දැකලා කියනවා இந்த மனுஷன் கண்டு சொல்லுகிறார் දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. දෙවියන් වහන්සේගේ නාමයට මහිමය වේවා. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை මේ உண்டாவதாக. මිනිස්සයා ඇත්තටම නිර්දෝෂ මිනිසෙක්. அப்ப இந்த இவர் உண்மையிலே நீதிமானானவர். හිතක් පපුවක් නැති මිනිසෙක් පාරම කොහොමද මේක කිව්වේ? அப்ப ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மனுஷன் ஒரேடியா எப்படி இப்படி ஒன்று சொல்லுவான்? ඔයාලට තේරෙනවද? உங்களுக்கு விளங்குதா? හිතක් පපුවක් නැති මිනිසෙක් ஒரு කියනවා மனசாட்சி இல்லாதவன் இப்படி சொல்லுகிறான். 100ට මුලා දෑනියා. நூற்றுக்கு அதிபதி මෙහඬ இங்க கேளுங்கள். දැන් එතන 100කට මුලා දෑනියා එතනනේ ඉන්නේ. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த இடத்துல தான் இருக்கிறான். එතන නායකයා කවුද? அங்கனைக்குள்ள தலைவன் யார்? කවුද නායකයා? யார் தலைவன்? දැන් එතන කුරුසපත් කරගෙන ඉතින් එතන ඉන්න නායකයා කවුද? அப்ப அங்கனைக்குள்ள அந்த சிலுவை மரணத்தை செய்யும் போது ஏய், அங்க ஆமா, இருந்த தலைவனே, தமாய். அந்த தலைவனே ඒ தான். 100ට මුලා දෑනියාම அந்த තමයි. நூற்றுக்கு அதிபதியே தான். වෙන කවුරුත් නෙමෙයි. வேற யாரும் அல்ல. දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. සිදුවුණු දේ දැක சம்பவித்ததை கண்டு මොනවා දැකද? என்னத்தை கண்டு ගෙත්සමුණුදේ අත්අඩංගුවට ගත්ත එතන ඉඳන්ම கெத்செமனே தோட்டத்திலே கைப்பற்றினதில் இருந்து කුරුසපත් වෙනකම් සිදුවුණු දේ සියල්ලම දැක அப்ப அந்த சிலுவை மரணத்தை நூடாக வந்த காலம் முழுதையும் கண்டு දෙවියන් වහන්සේ මනුස් මේ සියලු මුලදැන කියන මෙයා සැබවින්ම නිර්දෝෂී මනුෂ්‍යයෙක්ය. அப்ப எல்லாவற்றையும் பார்த்து விட்டு அவர் சொல்ற உண்மையிலே இவர் நீதிபாரர் தான். ආමෙන් කියලා කියන්න. ஆமென் சொல்லுங்கள். දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். හැබැයි මෙයාගේ ආගම රෝමානු ආගම. ஆனால் இவருடைய மதம் வந்து ரோமன் மதம். මෙයාට වදින්න ගොඩක් දෙවිවරු හිටියා. அப்ப இவனுக்கு வணங்க நிறைய தேவர்கள் இருந்தார்கள். එහෙම කියද්දිම அப்படி சொல்லும் போதே තව පිරිසක් හිටියා. இன்னொரு கூட்டம் இருந்தது. පපුවට ගහගෙන நெஞ்சுக்கு அடித்து கொண்டு අයියෝ මේ මොකද උනේ? ஐயோ இது என்ன நடந்தது? මොකද්ද මේ සිද්ධ උනේ? என்ன நடந்தது? තේරෙනවද? விளங்குதா? ලූක් පොතේ පෙරලා කියන 23:47 லூக்கா புத்தகம் 23:47. බලන්න ටක් ගාලා කියමු. මේ කාරණය බලන්ට ආ සමූහයා සිද්ධ වූ දේ දැක ලය අත්ගසා ගනිමින් ආපසු හැරී ගියෝ. ආහා කියවන්න සිස්ටර්. இந்த காட்சியை பார்க்கும்படி கூடியிருந்த ஜனங்கள் ஆ. சம்பவிப்பதை பார்த்த பொழுது தங்கள் மார்பில் அடித்துக் கொண்டு திரும்பி පපුවට ගහගත්තා. நெஞ்சிலே அடித்து கொண்டு කවුද මේ පපුවට ගහගත්තේ? யார் அந்த நெஞ்சுக்கு அடித்து එතන கொண்டு හිටපු සියලු යුදෙව්වන් அங்கனைக்குள்ள இருந்த எல்லா யூதர்களும் ඔක්කොම පපුවට ගහගෙන எல்லாரும் நெஞ்சில மார்பிலே මොකද්ද அடித்து මේ கொண்டு උනේ? என்ன நடந்தது? ඇයිතන පපුවට ගහගත්තේ? ஏன் தெரியுமா நெஞ்சில அடித்து එතන கொண்டார்கள்? හිටපු නායකයාම කියන දෙවියන් වහන්සේ ප්‍රශංසා වේවා කියලා. அங்கனைக்குள்ள இருந்த தலைவனே சொல்லுகிறான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ඒතන හිටපු සියලු යුදෙව්වන් அங்கனைக்குள்ள இருந்த எல்லா யூதர்களும் අර 100කට අර හිටපු අර බටයන් அங்கனைக்குள்ள இருந்த அந்த போர் சேவகர்களும் මොක කටහරම් බලන් හිටියද? எல்லாம் இப்படி பார்த்து கொண்டிருந்தார்கள். මොකද්ද මේ මිනිසයා කියන්නේ? என்ன இந்த இடத்துல இவர் சொல்லுகிறார்? මෙයා සැබවින්ම දෙවියන් වහන්සේගේ මිනිසෙක්. அப்ப மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். මේක දන්නවද? இது தெரியுமா? මේ 100ට මුලා දෙනගේ ප්‍රකාශය இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய இந்த வார்த்தை
සුභාරංචියේ ප්‍රකාශයක්. அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது. හලෝ තේරෙනවද? விளங்குதா? මේ කියමන இந்த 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 வார்த்தை සුභාරංචියක්. ஒரு சுவிசேஷம். දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. මේ සැබවින්ම නිර්දෝෂී මිනිසෙක්. இவர் உண்மையிலே நீதி ආමෙන් කියලා කියන්නකෝ. ஆமென். බලන්න කොහොමද දෙවියන් වහන්සේ ප්‍රශංසාව. எப்படி தேவனுடைய அந்த துதி. තේරෙනවද? මේක සුභාරංචියක්. இது ஒரு சுவிசேஷம். දැන් එතන සුභාරංචිය ආගෙන හිටු මිනිස්සු හිටියා. இப்ப இங்கனக்குல சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டு උත්තම පූජිකා හිටියා. அந்த பிரதான ஆசாரியர் මල්කුස් ඉන්නවා. மல்குஸ் இருந்தார். ඒ පැත්තෙන් බරබ්බාස් ඉන්න ඇති. அங்கனக்குல பரபாஸ் இருந்திருப்பார். කුරුසියේ උසුලන් අප සීමොන් ඉන්න ඇති. அங்கலே சிலுவை சுமந்த சீமோன் දැන් இருந்தார். මේ පැත්තේ හොරත් ඉන්නවා. இங்கனக்குல கள்ளனும் දැන් இருந்தார். ඔක්කොම ඉන්නවා. இப்ப எல்லாரும் දැන් இருக்கிறாங்க. මේක කියනවා 100ට මුලා දැනියා. இப்ப நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான். අස්පයාගේ පිටේ හිටියාද? அந்த குதிரையின் மேலே இருந்தானா? තනියම හිටියාද? நின்று கொண்டிருந்தானா? නායකයානේ. தலைவன் தானே. දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. සැබවින්ම මේ මනුෂ්‍ය නිර්දෝෂී. உண்மையிலே இவர் நீதி பாரகர். ආර හිටපු උත්තම පූජකගේ පපුවට ගහගත්තා. அன்னைக்குல இருந்த அது මොනවද මේ අපි කළේ? ஆசாரியர்கள் மார்பிலே தட்டி கொண்டார்கள். එන් දේවාලිගේ තිරේ ඉරිලා. அங்கனைக்குல தேவ மாளிகையிலே அந்த திரை පොළව கிழிந்தது. කම්පා වෙලා. பூமி நிலநடுக்கம் මොකද්ද வந்தது. මේ අපි කළේ? இப்ப நாங்கள் என்ன செய்தோம்? ඔබ දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? මේ 100ට මුලා දෑනියා இந்த நூற்றுக்கு அதிபதி යේසුස් වහන්සේව පිළිගත්තා. இயேசுவானவரை ஏற்றுக்கொண்டார். කවුද මේ? யார் இவன்? කුරුසපත් වෙනකම්ම ගහලා කෙල ගහලා කසපාර ගහපු 100ට මුලා දෑනියා. அப்ப அந்த சிலுவை மரணத்துக்கு போகும் வரைக்கும் அடித்து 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 எச்சி துப்புன அந்த நூற்றுக்கு அதிபதி. හිතක් පපුවක් නැති 100ට මුලා දෑනියා. மனசாட்சியே இல்லாத அந்த நூற்றுக்கு அதிபதி යේසුස් වහන්සේව පිළිගත්තා. இயேசுவானவரை ஏற்றுக்கொண்டான். ඔබ දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? මේ 100ට ඉතිහාස පොත්වල කියනවා வரலாற்று புத்தகங்களை சொல்லுகிறது පාවුල්තුමා பவுல் அடியார். බයිබලේ වැඩිම පොත් ගානක් ලිව්වේ පාවුල්තුමා. வேதாகமத்திலே நிறைய புத்தகங்களை எழுதினது பவுல் அடியார். නීරෝ රජතුමාගේ කාලේදී நீரோ ராஜாவுடைய காலத்திலே රෝමේ ரோம்லே පාවුල්තුමාගේ බෙල්ල කපලා මරනවා. பவுல் அடியாருடைய கழுத்தை வெட்டி கொலை හලෝ செய்கிறார்கள். කවුදන බයිබලේ පොත් වැඩිම ගානක් ලියපු කෙනා. அந்த வேதாகமத்திலே நிறைய புத்தகங்களை எழுதினவர் බෙල්ල කපලා මරනවා. கழுத்தை வெட்டி கொண்டார்கள். ඒ මරපු அந்த அவனை கொன்ற ඒ මරද්දි තව කෙනෙක්ගෙත් බෙල්ල කපනවා. அவரை கொல்லும்போது இன்னொருத்தருடைய கழுத்தை வெட்டினார். පාවුල්තුමාගේ බෙල්ල කපද්දි තව කෙනෙක්ගෙත් බෙල්ල කපනවා. பவுல் அடியாருடைய கழுத்தை வெட்டும் போது இன்னொருத்தருடைய கழுத்தை வெட்டினார்கள். ඒ කවුද දන්නවද? அது யார் தெரியுமா? මේ 100ට මුලා දෑනියා. இந்த நூற்றுக்கு அதிபதி தான். ආමෙන්. ஆமென். මේ 100ට මුලා දෑනියෙත් බෙල්ල කපලා දානවා. இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய கழுத்தையும் வெட்டினார்கள். එහෙනම් ඕ යේසුස් වහන්සේ වෙනුවෙන් ජීවිතේම පූජා කරා මේ 100ට මුලා දෑනියා. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி ஆமென் இயேசுவானவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார். හැබැයි වැඩේ මොකක්ද දන්නවද? ஆனால் காரியம் என்ன தெரியுமா? යේසුස් වහන්සේ 100ට මුලා දෙන සුභාරංචිය කළේම නැහැ. இயேசுவானவர் அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கவே இல்லை. කසෙන් ගහද්දි அந்த சாட்டையில அடிக்கும் போது ගැහුවා මෙහෙම இப்படி அடித்தார்கள். ඇද්ද මෙහෙම இப்படி இழுக்கும் போது ඇදිලා ඉද්දි මේ ඔක්කොම ගලවගෙන එනවා. இப்ப இந்த சதையெல்லாம் பிச்சு கொண்டு வரும். යේසුස් වහන්සේ කිව්වේ නෑ இயேசுவானவர் சொல்லவில்லை, උඹ වෙනුවෙන් තමයි මං කසපාර ලබන්නේ කියලා. உனக்காகத்தான் நான் சிலுவை சாட்டை அடி வாங்குறேன். 100ට මුලා කෙල ගහද්දි அந்த நூற்றுக்கு அதிபதி எச்சி துப்பும் போது යේසුස් වහන්සේ කිව්වේ නෑ இயேசுவானவர் சொல்லவில்லை, උඹගේ ජරාව පීදන්න නිසායි මම කෙල පාර ලබන්නේ කියලා. உன்னுடைய அந்த ஊத்தையை துடைக்கத்தான் நான் இங்கே සුභාරංචි எச்சி කරා வாங்கினேன். නැහැනේ. அப்படி சுவிசேஷம் කට அறிவிக்கவில்லை. වහගෙන හිටියේ. வாயை மூடிக்கொண்டிருந்தார். අර යුදෙව් ඔක්කොම පපුවට ගහගෙන ගියා. அந்த யூதர்கள் எல்லாம் மார்பில் அடித்துக் கொண்டு හැබැයි போனார்கள். ஆனால் යේසුස් වහන්සේ පිළියර උන්වහන්සේ වෙනුවෙන් මරුණ කෙනෙක් 100ට මුලා දෑනියා. இயேசுவை ஏற்றுக்கொண்ட இயேசுவுக்காக மறித்த ஒருத்தர் தான் அந்த நூற்றுக்கு සන්තෝසයි නේද? அதிபதி. ඔයගලන් දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ක්‍රියාපොතේ එනවා මොකද්ද පෙන්තකොස්ත දවස සුද්ධාත්ම ගින්න. அப்போஸ்தலர் புத்தகத்திலே வருகிறது அந்த அக்கினி அபிஷேகம். එතන හිටියා அந்த இடத்துல இருந்தார்கள். මල්කුස් හිටියා மல்குஸ் இருந்தான், බරබ්බාස් හිටියා பரபாஸ் இருந்தான், සීමෝන් හිටියා. சீமோன் இருந்தான். මේ 100ට මුලා දෙනත් එතන ඉඳලා තියෙනවා. இந்த සුද්ධාත්ම ගින්න අරගෙන තමයි ආ යන්නේ. நூற்றுக்கு ஆமென். அதிபதியும் அந்த இடத்துல இருந்தான். அக்கினி ஹalleluya. அபிஷேகத்தை எடுத்துக்கொண்டு தான் போனான். බලන්නකො නේද කොහමද? හිතක් පපුවක් නැති அந்த மனசாட்சியே இல்லாத, මනුස්සකමක් නැති ஒரு மனித நேயம் இல்லாத, ජරාම ජරා එකෙක් ஒரு அசுத்தமான ஒருத்தன் යේසුස් වහන්සේටම ගහලා இயேசுவானவருக்கு அடித்து කෙල ගහපු මනුස්සයා எச்சி துப்பின மனுஷன் ගැලවිම වල යේසුස් වහන්සේ වෙනුවෙන්ම මැරෙනවලු. அந்த ரட்சிக்கப்பட்ட இயேசுவுக்காகவே மறிக்கிறான். මාර වෙනසක් නේද? எப்படி ஒரு வித்தியாசம்! දේවියන් වහන්සේ නම් දෙවියන් වහන්සේ. கர்த்தர் என்றார் கர்த்தர். ආමෙන්. ஆமென். උන්වහන්සේ බලවන්තයි. கர்த்தர் வல்லவர். දැන් තමයි අපේ කොටසට එන්නේ. இப்பதான் எங்களுடைய பகுதிக்கு வருகிறோம். සන්තෝෂෙන් ඉන්නවද? சந்தோஷமா இருக்கீங்களா? ඇත්තටම අපිට සන්තෝෂයක් නැද්ද? කසෙන් ගහපු එකාම ගැලීම ලැබුවා නම්. உண்மையிலே சந்தோஷம் இல்லை, அந்த சாட்டை அடி ஆமென். அடித்தவனே விடுதலை ஆனான். රයිට්. දැන් තමයි අපේ කොටසට එන්නේ. இப்பதான் எங்களுடைய பகுதிக்கு දැන් வருகிறோம். 100ට මුලා දෙන ගැලීම ලැබුවා. இப்ப நூற்றுக்கு அதிபதி
ரட்சிக்கப்பட்டான். ආමේන්. ආමේන්. දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். ඔයගලන් දන්නවද මේ සිදුවීමක්ම මම පෙන්වන්න යනවා. இந்த சம்பவத்தை காட்ட போகிறேன். පරණ ගිවිසුමේ සිදුවීමක් පෙන්වන්න යනවා. பழைய ஏற்பாட்டிலே ஒரு சம்பவத்தை காட்ட මොකද්ද போகிறேன். පෙන්වන්න යන්නේ? என்ன காட்ட දැන් போகிறேன்? මෙතන මේ ඒ දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා කියලා මේ කවුද 100ට මුලා දැනේ කියනවනේ. இப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொன்னான் தானே. එයා මේ නිර්දෝෂ මිනිසෙක් කියලා කියනවනේ. இவர் நீதிபாரகர் என்று சொன்னார். අර එතන හිටු යුදෙව්ව ටික ඉන්නව නේද? அது அங்கனைக்குள்ள இந்த யூதர்கள் උන් ටික පපුවට ගහගෙන දිව්වේ. மார்பிலை அடித்துக்கொண்டு මොකද්ද ஓடினார்கள். මේ කරගත්තේ? இது என்ன செய்து අර கொண்டார்கள்? ඉස්සවනවන හිටියේ. அந்த தலையை சாத்தி கொண்டு ඔයගොල්ලෝ දන්නවද මේ ඉස්සවනවනවා කියන්නේ මොකක්ද දන්නව තේරුම? அந்த தலையை ஆற்றுறதுன்றது என்ன தெரியுமா? ඒකත් වීලුවට ලක් කරන එක. அதுவும் அந்த கேலி செய்கிறது. බලපංකෝ. பாருங்களேன், මේ අර එහෙම කියන්නේ. இப்படி பாருங்களேன். අපේ තියනනේ පුරුද්ද. எங்களுக்கு இருக்குதானே අර ඔළුවෙන් කියන්නේ அப்ப நாங்க செய்வோம் இப்படி அப்படி பாருங்க அப்படின்னு. අර මේ දවස් 3කින් මේ මොනවාද දේවමාලික හදන කියව එක්කන නේද මේ එල්ලිලා ඉන්නේ. அப்ப அந்த 3 நாளிலே தேவமாளிகை செய்கிறவர் தானே தொங்கிக் கொண்டிருக்கிறார். ඔයා යේසුස් දෙවියන් වහන්සේ පුත්‍රයන් කුරුසෙන් බෑලා එන්නකෝ. අපි පිළිගන්නම් කිව්වා. நீங்கள் தேவனுடைய குமாரன் தான் இறங்கி வாங்கலாம் கீழே. කොහොම හින්ට ඇරියද? எப்படி அந்த இன்ட் அடித்தார்கள்? හැබැයි අපිනේ දන්නේ යාට පුළුවන් කියලා බහැලා එන්න. ஆனா எங்களுக்கு தானே தெரியும் அவருக்கு இறங்கி வர முடியும் හැබැයි என்று. බැස්සේ නැත්තේ ඇයි? இறங்கவில்லை ஏன்? ඔබවත් මාවත් ගලවන පිණිස. உங்களை என்னை மீட்கிறதாக. දන්නවනේ. தெரியும் தானே. ඔක්කොම වීලු කරගෙන எல்லாரும் கேலி செய்து දැන් கொண்டு අර බලපංකෝ අරගේ ඇඳන් යන ඇඳුම බලපංකෝ. அப்ப அந்த பாருங்க அந்த அவர் உடுத்தி கொண்டு போற உடுப்ப பாருங்க. අර බලපංකෝ අරගේ කතාව බලපංකෝ. அவட கதையை பாருங்களேன். அந்த அவட கதை අර බලපංකෝ දැන් දැන් මේකේ පස්සේ කවුරු හරි කියයි මේ නමස්කාරයෙන් පස්සේ කියයි இதுக்கு பிறகு சொல்லுவார்கள். ඔළුවෙන් පෙන්නලා தலையால காட்டி අර அந்த බලපංකෝ කන විදිය විතරක්. அங்க பாருங்களேன் சாப்பிடுற சாப்பாடு අර එහෙම කියයි. அப்படி சொல்லுவார்கள். එහෙම කියද්දි ඔයගලන්ට මම පස්සේ කියන්න මොනවද කියන්න කරන්න ඕන කියලා. அப்படி சொல்லும்போது අර பிறகு சொல்றேன் என்ன செய்யணும். එහෙම කරපුවාම அந்த அப்படி செய்யும் போது අද කේන්තියක් එන්නේ නැද්ද? கோபம் வரும் தானே. නැ කේන්තිය එන්නේ නැද්ද? கோபம் வரும் தானே. මට කේන්තියක් ආව දවසක්. எனக்கு கோபம் வந்தது. මම දවසක් මම මේ එක යාඥාවකට ගිහිල්ලා ஒரு ஜெபத்துக்கு நான் போயிருக்கும் போது මම පිඟාන ඔක්කොම හොදලා அப்ப அந்த பிளேட் எல்லாம் நான் கழுவி එතකොට තරුණ සමිතියේ නායකයා அப்ப அந்த இளைஞர்கள் தலைவரா இருந்தேன். මම මේම හැරුණා. அப்ப நான் இப்படி திரும்பினேன். එතන 4-5 දෙනෙක් தான் මාබල්ල hina වෙනවා. அப்ப அங்கனைக்குள்ள 4-5 பேர் இருந்து என்னை பார்த்து சிரிக்கிறார்கள். උන් මොකද්ද ඉංග්‍රීසියෙන් කිව්වේ? அவங்க ஆங்கிலத்தில் என்னமோ මට சொன்னார்கள். ඕක තේරෙන්නේ නැහනේ. எனக்கு இது தெரியாதானே. මට දැන් කේන්ති. எனக்கு இப்ப சரியான හොදක් கோபம். කියලා hina වුණා වීලු කරලා hina වුණාද කියලා මම දන්නේ නැහැ. அப்ப இவர்கள் நல்லதை சொல்லி சிரித்தார்களா கேலி செய்து சிரித்தார்களா எனக்கு தெரியாது. ඒ දවස්වල මම බැඳලත් නැහැ. அந்த டைம்ல நான் திருமணமாகியும் இல்லை. බැඳලා නැහැ කියලා ළමයි හදන්න අදහසකුත් නැහනේ. அப்ப இந்த பிள்ளை செய்ய ஐடியாவும் இல்ல தானே. වෙඩින් එකක් ගන්න හිතලත් නැහැ. அப்ப திருமணம் வெடின் ஒன்று எடுக்க நினைத்தும் இல்லை. ඇදහිල්ල නම් මෙහෙම ඇදහිල්ලක් තියෙන්න ඕන උඹලටත්. விசுவாசம் என்றா இப்படி ஒரு விசுவாசம் இருக்கு. බැලුවා පිටිපස්සේ මුන් මාබල්ල hina වෙනවා. இப்படி திரும்பி பார்த்து என்னை பார்த்து මට சிரிக்கிறார்கள். දැන් දෙකක් දෙන්න හිතුණා. எனக்கு 2 குடுக்க நினைவாஞ்சி. මම අනිත් කකුල තිබ්බේ நான் மத்த கால வைத்தது ඇදහිල්ලෙන් තිබ්බේ. அந்த விசுவாசத்தோட வைத்தேன். ස්වාමිනී ஆண்டவரே මම බඳිනවා நான் கல்யாணம் முடிப்பேன். ළමෙක් හදනවා பிள்ளை செய்வேன். ඌව දානවා ඉන්ටර්නැෂනල් ඉස්කෝලේට ඉංග්‍රීසිම ඉගෙන ගන්න කියලා. அவனை போடுவேன் ஆங்கில கல்லூரிக்கே படிக்கிறதுக்கு. බැන්දා திருமணமா செய்தேன். බැන්දලා ළමෙක් හැදුවා. பிள்ளை ஒன்றை பெற்றேன். එක ළමෙක් නේ ළමයි දෙන්නම දැම්ම ඉන්ටර්නැෂනල් ඉස්කෝලේට 2 ගිහින්. பிள்ளை பெற்று 2யும் போட்டேன் වෙන இன்டர்நேஷனல். දෙයක් නෙවෙයි. வேற ஒன்றுக்கும் இல்ல. මට දැනගන්න ඕන எனக்கு தெரிந்து கொள்ள ඌ வேண்டும். hina වුණේ මොනවා කියලාද කියලා. அவன் சிரித்தது என்ன சொல்லி තේරුණාද? මට එන ප්‍රශ්න අදටත් කේන්ති යනවා ඒක අහති. அந்த அதை கேட்க මට මතක් වෙන්නේ අදටත් කේන්ති යනවා. இன்னும் கோபம் வருது. එහෙම පිටිපස්සට ගිහිල්ලා hina වෙද්දි තරහා යන්නේ නැද්ද அப்படி කියන්නකෝ. பின்னுக்கு போயிட்டு சிரிக்கும் போது கோபம் මල வராதா? පයින්නවනේ. கோபம் வரும் தான். එහෙම හිටපු එකෙක් දෙවියන් වහන්සේම සමච්චල් කරපු එක්කෙනා 100 මුල දැන් ගැලීම ලැබුවා. அப்ப அந்த 100க்கு அதிபதியை அப்படி கேலி செய்தவனை දැන් අර ரட்சிக்கப்பட்டான். හිටපු හිදෙව්ව පපුවට ගහගෙන ගියා. அப்ப அங்கனைக்குள்ள இந்த யூதர்கள் நெந்தியில அடித்து கொண்டு போனார்கள். මේකම පෙන්වන්න යනවා පරණ කිවිසුමේ. இதையே காட்ட போகிறோம் பழைய ඔන්න ஏற்பாட்டிலே. මෙතන ඉඳන් තමයි අද ඔබටත් මටත් දෙවියන් වහන්සේ කතා කරන්නට යන්නේ. இந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கும் எனக்கும் தேவன் பேச போகிறார். පෙරළුමු 2 රාජාවලිය පොතට. திருப்பிக் கொள்வோம் 2 ராஜாக்கள். පස්වෙනි පරිච්ඡේදයේ 15. 5ஆம் அதிகாரம் 15. කියවන්න ටක් ගාලා. 15 නැද්ද? එවිට ඔහු තමාගේ මුළු පිරිවර සමග දෙවියන් වහන්සේගේ මනුෂ්‍යයා ළඟට හැරෙවි. ඔහු ඉදිරියේ සිට කතා කොට ඉතින් ඊශ්‍රායෙල්හි සිටින දෙවියන් වහන්සේ මිස මුළු පොළවේ වෙන දෙවි කෙනෙක් නැති බව දැන් දනිමි. කියවන්න සිස්ටර්.
அப்பொழுது அவன் கூட்டத்தோடு எல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்தில் திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று இதோ இஸ்ரவேலின் தேவனை தவிர பூமியிலெங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இப்பொழுதும் உமது அடியேன் கையால் ஒரு காணிக்கையை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். கேட்டுக்கோங்க, யார் இவன்? நாமான். நாமான். நாமான் කියන්නේ කුෂ්ඨ රෝගයෙන් පෙලිච්ච කෙනෙක්. இப்ப நாமான் என்ன அந்த குஷ்டரோகத்தில் இருந்த ஒருத்தர். නාමන්ට කුෂ්ඨයක් එනවා. நாமானுக்கு அந்த குஷ்டரோகம் வருகிறது. එලිෂා ළඟට යනවා. මට කෙටියෙන් කියාගෙන යන්න හොඳින් මාව දැන් බලන්න. දැන් බයිබල් බලන්න එපා, මාව බලන්න. எலிசா கிட்ட போகிறான். එලිෂා ළඟට ගිහිල්ලා කියනවා எலிசா கிட்ட போயிட்டு කුෂ්ඨයක් තියෙනවා. இந்த குஷ்டரோகம் இருக்கிறது. එලිෂා ඇතුලින් ධම්ම කියනවා ගිහිල්ලා යෝර්දානේ 7 පාරක් නාපන් කියලාවල. அப்ப எலிசா உள்ளுக்கு இருந்து சொல்கிறார், போயிட்டு ஜோர்தானிலே 7 தடவை கழுவிக்கொள். නානවා. குளிக்கிறான். 7 වෙනි පාර උඩට එනවා. 7ஆம் தடவை மேல வருகிறான். සම්පූර්ණ සුව වෙනවා. முழுமையாக குணமடைந்தது. සම්පූර්ණම සුව වෙනවා. முழுமையாக குணமடைந்தது. සම්පූර්ණ සුව වුණාන් පස්සේ முழுமையாக குணமடைந்த பிறகு මොනවද වෙන්නේ? என்ன நடக்கிறது? මේ නාමන් இந்த நாமான் දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා වේවා කියලා කියනවා. இந்த தேவனுக்கு மகிமை තේනවද உண்டாவதாக මොනවද කියන්නේ? என்ன சொல்லுகிறான்? තවත් දෙවි කෙනෙක් இன்னொரு தேவன் මේ මුළු රටේම මුළු ලෝකෙම இந்த முழு உலகத்திலே මේ වගේ දෙවි කෙනෙක් නැහැ. මේ තමයි ඊශ්‍රායල්ගේ දෙවියන් වහන්සේ කියලා කියනවා. இப்படிப்பட்ட ஒரு தேவன் இல்லை, இவர்தான் இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லுகிறார். ආමෙන් කියලා කියන්න. ஆமென். හalleluya කියලා කියන්න. ஹalleluya. මේ නාමන් කවුද දන්නවද? இந்த நாமான் யார் தெரியுமா? මේ නාමන් කවුද இந்த දන්නවද? நாமான் யார் தெரியுமா? මේ නාමන් ඇවිල්ලා අන්‍ය ජාතික කෙනෙක්. இப்ப இந்த நாமான் சொல்லுகிறது அந்நிய ஜாதி ஒருத்தன். මෙයාගේ ආගම මොකක්ද දන්නවද? இவனுடைய மதம் என்ன தெரியுமா? බාල් දේවතාව. அந்த பால் தெய்வத்தை බාල් දෙවියන්ට වඳින්නේ. பால் தெய்வத்தை මේ கும்பிடுகிறான். නාමන් කවුද இந்த දන්නවද? நாமான் யார் தெரியுமா? යුද සේනාධිපතියෙක්. போர் சேவகன். එයාත් ඇවිල්ලා එක යුද සේනාධිපතියෙක්. அவனும் போர் சேவகன் தான். 100ට මුලාදැනිය කවුද දන්නවද? நூற்றுக்கு அதிபதி யார் தெரியுமா? එයාත් යුද සේනාධිපතියෙක්. அவனும் அந்த போர் சேவகன் ஒருத்தர். එයාත් යුද්ධ කරන කෙනෙක්. அவனும் யுத்தம் செய்கிறவன். මෙයාත් යුද්ධ කරන කෙනෙක්. இவனும் யுத்தம் செய்கிறவன். මෙයා දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා කියනවා. இவரும் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லுகிறார். කවුද? யாரு? 100ට මුලාදැනිය. நூற்றுக்கு அதிபதி. මෙයා කවුද? இவன் யார்? රෝමානුවෙක්. இவன் ரோமன் ஒருத்தர். මෙයා කවුද? නාමන් සිරියානුවෙක්. இவன் யார்? நாமான் சீரிய தேசத்தை මේ சேர்ந்தவன். දෙන්නම අන්‍ය ජාතික මිනිස්සු. இந்த ரெண்டு பேரும் அந்நிய தேவர்களை வணங்குகிறவர். ඔබ දන්නවා නාමන් ඔය කතාව කියනව නේද? මෙතන දෙවියන් වහන්සේ මුළු රටේම මුළු ලෝකෙම ඔබ වගේ දෙවි කෙනෙක් නැහැ කියලා அப்ப ඉවරලා. நாமான் சொல்லுகிறான் தானே, முழு உலகத்திலுமே இவரை போல தேவன் இல்லை என்று. ඒ කාලේ නාමන් ඒ කියන කාලේ அந்த காலத்திலே, அந்த நாமானுடைய காலத்திலே ඊශ්‍රායල් සෙනග හිටියා නේද? இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள் தானே. ඒ උන් සමහරක් උන් බාල් දේවතාවගේ පීඨ හොයාගෙන ගියාන් හිටියා. அப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பால் தேவனை வணங்க போய் கொண்டிருந்தார்கள். බාල් දේවතාවගේ පීඨ හොයාගෙන යද්දී அந்த பால் தெய்வத்தை வணங்க போய் கொண்டிருக்கும் போது ඒ ඊශ්‍රායල් සෙනග இப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், දෙවියන් වහන්සේ අඳුනන සෙනග அப்ப தேவனை அருகிற ஜனங்கள், මේ බාල් දේවතා ජීවමාන දෙවි කෙනෙක්ව ළඟ තියාගෙන அப்ப அந்த ஜீவனுள்ள தேவனை வைத்துக்கொண்டு මිනිස්සු හොයාගෙන යනවලු සරණ හොයාගෙන බාල් දේවතා அப்ப පස්සේ. மனுஷர்கள் எல்லாம் அந்த பால் தெய்வத்தை தேடிக்கொண்டு போகிறார்களாம். බාල් දෙවියන්ට නමස්කාර කරන එකෙක් அந்த பால் தெய்வத்தை வணங்குற ஒருத்தன் සුව හොයාගෙන දෙවියන් වහන්සේ ළඟට එනවලු. சுகத்தை தேடிக்கொண்டு தேவனிடத்திலே வருகிறான். නාමන්ගේ ඔය ප්‍රකාශය நாமனுடைய இந்த அறிக்கை අර බාල් දේවතා පස්සේ ගිය ඊශ්‍රායල් සෙනගට කනට ගැහුවා වගේ. அப்ப அந்த பால் தெய்வத்தின் பின்னுக்கால் போன இஸ்ரவேலர்களுக்கு கன்னத்தில் அறைவது போல, අර නිකන් ඇදලා දුන්නා அப்ப වගේ. அந்த கையை விரித்து கொடுத்தது போல, නාමන් කියනවා මේ වගේ දෙවියන්ගේ මුළු ලෝකෙවත්ම அப்ப නැහැ. නාමන් එකම දෙවියන් වහන්සේ. நாமான் சொல்லுகிறான் இந்த மாதிரி தேவன் முழு உலகத்திலும் இல்லை என்று. 100ට මුලාදැනියත් කියනවා. நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான். මෙයා දෙවියන් වහන්සේ ප්‍රශංසාව ස්වාමින් වහන්සේලා මෙයා නිර්දෝෂී මිනිසෙක්. அப்ப அவனும் சொல்லுகிறான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, இவர் நீதி பாரகர் என்று. කුරුසපත් කරන්න හිටපු හැම කෙනාටම පිස්සු ඇදුනා. ඒ 100ට මුලාදැනියගේ ප්‍රකාශය කනට ගැහුවා වගේ. அப்ப அந்த சிலுவையிலே அறைந்த எல்லாருக்கும் கன்னத்திலே அறைந்தது போல இருந்தது. அந்த තේරෙනවද இடத்திலே. ඔයගලන්ට? உங்களுக்கு விளங்குதா? මේ දෙන්නම යුද සේනාධිපතියන්. இந்த ரெண்டு பேரும் யூத சேவகர்கள். මේ දෙන්නම අන්‍ය ජාතිකයන්. இவன் ரெண்டு பேரும் அந்நிய ஜாதியார். මේ දෙන්නට වෙන ආගමක් තිබුණේ. இந்த ரெண்டு பேருக்கும் வேற மதங்கள் தான் හැබැයි இருந்தது. මුන් දෙන්නම දෙවියන් වහන්සේ පිළිගත්තා. ஆனால் இந்த ரெண்டு பேரும் தேவனை அறிந்து கொண்டார்கள், ஆமென் කියලා ஏற்றுக்கொண்டார்கள். කියන්නකෝ. ஆமென். දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். කවුද හලෝ මේ 100ට මුලාදෑනියා? யார் இந்த நூற்றுக்கு அதிபதி? හිතක් පපුවක් නැති කෙනෙක්. மனித நேயம் இல்லாதவன். ඔබ දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? අපි ළඟත් ඉන්න 100ට මුලාදෑනියෝ. எங்க கிட்டயும் இருக்கிறார்கள் நூற்றுக்கு அதிபதி. ඔබව කොන් කරන, உங்களை தூசிக்கிற,
ඔබව වීලුවට ලක් කරන உங்களை கேலிக்கு கூற்றாக எடுக்கிற, නිතරම ඔබට කරදර කරන உங்களுக்கு அடிக்கடி கரைச்சல் செய்கிற, හිතක් පපුවක් මනුස්සකමක් නැති அந்த மனித நேயமே இல்லாத සමහරක් 100ට මුලා දැන අපිත් එක්ක ඉන්නවා. ஒரு சில நூற்றுக்கு அதிபதிகள் எங்களோடே இருக்கிறார்கள். ඒ 100ට මුලා දෙන සමහරට ඔබගේ දෙමව්පියෝ වෙන්න පුළුවන්. அந்த நூற்றுக்கு அதிபதி உங்களுடைய பெற்றோர்களாகவும் இருக்கலாம். ඒ 100ට මුලා දෙන හිතක් පපුවක් නැති 100ට මුලා දෙන සමහරට ඔබගේ අල්ලපු ගෙදර කෙනා වෙන්න පුළුවන්. அந்த மனுஷன் மனித நேயம் இல்லாத மனுஷன் உங்களுடைய அருகிலே இருக்கிற வீட்டிலே இருக்கலாம். සමහරකට ඔබගේ අක්කා වෙන්න පුළුවන්, නංගි වෙන්න පුළුවන්, මල්ලි වෙන්න පුළුවන්. உங்களுடைய அக்காவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், தங்கச்சா இருக்கலாம். සමහරට ඔබගේ මිත්‍රයා වෙන්න පුළුවන්. உங்களுடைய நண்பனாகவும் இருக்கலாம். හිතක් පපුවක් නැහැ උන්ට. அந்த மனசாட்சியே இல்ல. කාර්ලා කෙල ගන්න දෙපාරක් හිතන්නේ නැහැ. ඔයගොල්ලන් දන්නවද? உங்களை எச்சி துப்ப நினைக்க மாட்டார்கள் ரெண்டு ஒரு தடவை. මෙද්දකින් කාලා කන්නි බල්ලෝ. துப் நாயே அப்படின்னு ஏசுவார்கள். එහෙම බනිනව නේද? அப்படி ஏசுவாங்க தானே? බැනලා නැද්ද? அப்படி பேசி இல்ல. තොපි කාලා කන්නි කොයිද යන්නේ උඹලා? நீ நாசமா போனவன் எங்க போற? තොපිලා කොයිද යන්නේ ඉරිදට? நீ எங்க ஞாயிற்றுக்கிழமை போற? තොපිලා මොනවද මේ කරන්නේ? நீங்கள் என்ன செய்வீங்க? උඹලට මොනවද තියෙන්නේ? உங்களுக்கு என்ன இருக்கிறது? අඳින්න ඇඳුම් තියනවද? உடுத்த உடை இருக்கிறதா? තොපිලාට යන්න வாහනයක් තියනවද? உங்களுக்கு போக வாகனம் இருக்கிறதா? සමහරකට මේ වගේ හිතක් පපුවක් නැති විදියට ඔබ මාව කොන් කරලා කතා කරන සමහරක් මේ 100ට මුලා දෑනියා වගේ වෙන්න இப்படி පුළුවන්. மனசாட்சி இல்லாம உங்களையும் என்னையும் பேசுகிற நூற்றுக்கு அதிபதிகள் இருக்கலாம். ආදරෙන් වැළඳගත්තු அப்ப அன்பாக அரவணைத்து, ආදරෙන් තමන්ව විවාහ කරගත්තු அப்ப அன்பாக திருமணம் ஆன, සමහරට භාර්යාව ස්වාම පුරුෂයා වෙන්න පුළුවන්. அப்ப கணவன் மனைவியாக இருக்கலாம். දැන් ඔබ ගණන් ගන්න නැති කෙනෙක් වෙන්නත් පුළුවන්. உங்களை இப்ப மதிக்காமல் இருக்கலாம். 100ට මුලා දෑනියා. நூற்றுக்கு அதிபதி හිතක් පපුවක් නැහැ. மனசாட்சி අයියෝ இல்லை. වචනයක් කියන දෙපාරක් හිතන්නේ නැහැ ඒ අය. அந்த வார்த்தையை හිතනවද? சொல்ல நினைக்க උන්ට மாட்டார்கள். හෙන ගැව්වත් කමන ටක් ගාලා කියලා දානවා. அவன் நாசமா போனாலும் பரவாயில்ல சொல்லி போடுவார். ටක් ගාලා කියලා දානවා. උන්ට හිතක් පපුවක් නැහැ. மனசாட்சியே இல்லை. මේ වගේ 100ට මුලා දෑනිය. இப்படி நூற்றுக்கு அதிபதிகள் දැන් இருக்கிறார்கள். මුන් මේ වගේ වචන කියද්දි இப்படி வார்த்தைகள் சொல்லும்போது ගැලවීම ලැබපු අපි ரட்சிக்கப்பட்ட நாங்க, බෞතිස්ම ගත්තු අපි அந்த திருமுழுக்கு எடுத்த நாங்க, දේවයන් වහන්සේට ප්‍රශංසා කරන අපි கர்த்தரை துதிக்கிற ඒ நாங்க, වගේ එකෙක් ඒම වචන කියද්දි அப்படி ஒருத்தன் வார்த்தை சொல்லும் போது අපි මොනවද කරන්නේ? நாங்கள் என்ன செய்வோம்? අපි මොනවද අපිට මොනවා වෙයිද? எங்களுக்கு என்ன நடக்கும்? මූන්ට කෙලගාද්දි අපි මොනවද කරන්නේ? எங்களை முகத்துக்கு துப்பும் போது என்ன நடக்கும்? ඕම සන්තෝසයි බ්‍රදර් ආයෙත් කෙල ගහන්න කියලා ගියයිද? அப்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர், நாளைக்கும் துப்புங்கன்னு சொல்லுவோமா? එට මෙහෙ පැත්ත කෙල ගහන්න. நாளைக்கு இந்த பக்கம் துப்புங்க, ආය අනිතට මෙහෙ පැත්ත කෙල ගහන්න. நாளைக்கு இந்த பக்கம் துப்புங்க. එයින් බැරන් ඊළඟ අනිත මෙතනට කෙල ගහන්න. அப்ப அடுத்த முறை இங்கனைக்குள்ள துப்புங்க. එහෙම කරයිද? அப்படி செய்வோமா? දැන් කියන තොපි කාලා කන්නේ. நீ நாசமா போனவன். දැන් අපේ ඉන්නවනේ අපේ ක්‍රිස්තියානි අයත්. அப்ப எங்களுடைய அந்த கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் එහෙම தானே? 100ට මුලා දැනෙක් ඉන්නවා. அப்படி நூற்றுக்கு அதிபதிகளும் இருக்கிறார்கள். ඒ මම මේ 100ට මුලා දැනෙක් කියන්නේ දැන් ගැලවීම ලබන්න කලින් அப்ப චරිතය. இந்த நூற்றுக்கு அதிபதியை ரட்சிக்கப்பட முன்பு හරිද? එහෙම කරද්දී அப்படி செய்யும் போது අපි මොනවද කරන්නේ? நாங்கள் என்ன செய்வோம்? සන්තෝෂෙන් ඉන්නවද? சந்தோஷமாக இருப்போமா? අපි මොනවද දන කරන්නේ? நாங்கள் என்ன தெரியுமா ඌට செய்வோம்? වැඩිය 100ට මුලා දැනිය. அவர்களுக்கு பார்க்க நூற்றுக்கு அதிபதி, ඈට හක් දතට දතක් වරෙන්. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். මම කරේ. උඹ කෙල ගහන්න කලින් මම කෙල ගැහුවා. நீ எச்சு துப்ப முதல்ல நான் எச்சு துப்பணும். තේරුණාද? අපි එහෙම තමයි ආයේ. நாங்க அப்படிதான். වෙනවද ගහන්න වරෙන්ක ගහන්න. நீ அடித்துக்கொள்ள වරෙන්ක வா. එට වරෙන්ක එහෙම තමයි අපි. இப்ப நாளைக்கு வாவையும் பார்த்துக்கொள்ளும். அப்படித்தான் நாங்கள். නේද? එහෙම ගොඩක් 100ට මුලා දැනි ඉන්නවා. அப்ப அப்படி நூற்றுக்கு அதிபதிகள் இருக்கிறார்கள். දෙමව්පියන්ව ගණන් ගන්න තියා ඉන්නවා. அந்த தகப்பனை கணம் மதிக்காதவர்கள், දෙමව්පියෝ පවා දරුවන්ව ගණන් ගන්න නැතුව ඉන්නවා. பெற்றோர்களும் பிள்ளைகளை மதிக்காதவர்கள் එකට இருக்கிறார்கள். ඉඳලා මොනවාරි කරනවා නේද? அந்த அப்படியே இருந்து என்ன சரி செய்யறாங்க මොනවද தானே? හිතන්නේ ඒ වෙලාවට? என்ன தோண்டும் அந்த நேரம்? පාස්ටර් பாஸ்டர், මම මේ ගැලීම ලැබුපු නිසා මෙහෙමවත් ඉන්නේ. ரட்சிக்கப்பட்ட நாள் இப்படி இருக்கிறேன். නැත්තම් මම ඌට දෙනවා කොහමද දන්නවද? இல்லாட்டி நான் இவனுக்கு ඌගේ கொடுப்பேன். ඇඟිලි ඔක්කොම මට එනවා ඉතින්. எனக்கு எல்லாம் வருது நல்லா, මටත් එක වෙලාවට අමතක වෙනවානේ මේ 100ට මුලා දැනියා වගේ වෙනවා මං හිටපු ගාම. எனக்கும் மறந்து போயிரும் இந்த நூற்றுக்கு அதிபதி. ඒ ගොඩක් වෙන්නේ කොයි වෙලාවද දන්නවද? எந்த நேரத்துல வேணா පාට බැස්සම. வீதியில இறங்கணும்னு හරියටම මොන පරීක්ෂාවක්ද මන් දන්නේ නැහැ. என்ன சோதனையோ தெரியும். පාට බැස්සම ගෑණියෙක් ඉස්සරහින් வாහනයක් කෙලවන් යනවනේ. ரோட்டுக்கு இறங்கணும்னு ஒரு பெண் ඊට වැඩි මලක් පයින්නේ මට. அதுக்கு பார்க்க கோவம் எதுவும் இல்ல. මම එයාට කියන කොයරේ අල්ලනවා මේකේ ඇඟට. அப்ப நான் சொல்லுவேன், இப்ப சரி மேலுக்கு நான் ඇයි பிடிப்பேன். සමහර ගෑනු නිසා අපි පොලිසියෙන් දඩ කනවානේ. அப்ப ஒரு சில பெண்கள்னால நாங்க උන් போலீஸ் යන්නෙත් නැහැ. ஃபைன் கட்டுறோம். යනෝට යන්න දෙන්නේ அவங்க නැහැ. போகவே மாட்டாங்க, போறவனுக்கு මම விடவே හැම மாட்டாங்க. වෙලේම තරුණයන්ට උපදේශයක් දෙනවා. அப்ப அந்த பெண் பிள்ளைகளுக்கு நான் හැම அறிவுரை තරුණයෙක්ටම வழங்குறது, எல்லாருக்கும் වාහනයක් යද්දී வாகனம் கொண்டு போகும்போது ගෑනු කෙනෙක් ඉස්සරහා යද්දී භයානකයි. அந்த பெண் ஒருத்தர் முன்னுக்கு போகும்போது හරි පරිස්සමෙන් යන්න ඕන. சரியான கவனமாக போக வேண்டும். ජීවිතෙත් එහෙම තමයි. வாழ்க்கையும் அப்படிதான். පුතේ ගෑණියක පස්සේ ගියත් භයානකයි.
பெண்ணுக்கு பின்னுக்கு போனாலும் கவனம், කොහොම ගියත් භයානකයි. எப்படி போனாலும் பயங்கரம். ඉස්සරහා කරන්න යද්දී හරියට බල්ල ඉස්සරහා කරගන්න ඕන. அப்ப முன்னுக்கு போகும்போது முன் செல்லி போகும்போது கவனமாக முன்னுக்கு போக வேண்டும். පොඩ්ඩ වෙන්න බෑ ඇඟට ගොඩ පයින්නවමු. அப்ப கொஞ்சம் மிஸ் ஆக முடியா மேலுக்கு வந்துருவார்கள். වීලුවට කිව්වේ සමා වෙන්න සිස්ටර්ස්ලා. ඔයගලන් ගැන නෙමෙයි පාර යන ගෑනු ගැන කිව්වේ. கேலிக்கு சொன்னது. හරිද? අපේ අය හරි ආත්මිකයන් ලයිසන් අරගෙන. எங்கட ஆட்கள் ஆவிக்குரிய ரீதியா தான் லைசன்ஸ் எடுத்து ඔයගලන් ගැන නෙමෙයි කියන්නේ සමා වෙන්න ඔයගලන් නෙමෙයි ගැන உங்களை කියන්නේ. குறித்து அல்ல, දෙවියන් වහන්සේ ආපත්. கர்த்தர் நல்லவர். හැබැයි ஆனால் අපිව කොන් කරපුවාම எங்களை அந்த கேலி கூற்றாக மாற்றின අපි போது දෙන රිටර්න් එක කොහමද? நாங்க கொடுக்கிற அந்த ரிட்டர்ன் எப்படி இருக்கு? දවසක් ඉඳපෙල්ලක දෙන්නම්. ஒரு நாள் வரும், நான் பார்த்துக்கொள்றேனே. හැබැයි යේසුස් වහන්සේ කට වහගෙන හිටියේ. ஆனால் இயேசுவானவர் வாய் மூடி වචනයක් කිව්වේ නැහැ. ஒரு வார்த்தை பேச එයා 100ට මුලා දෙන එකට පරිවර්තන වුණේ නැහැ. அவர் அந்த நூற்றுக்கு அதிபதியாக එයා மாறவில்லை. මෙහෙම වහගෙන හිටියා. அப்படி வாயை ඇයි மூடிக்கொண்டிருந்தார். එහෙම ඉන්න හේතුව? ஏன் அப்படி இருக்க එහෙම காரணம்? ඉන්න පුළුවන්ද அப்படி මිනිස්සෙක්? இருக்க முடியுமா ஒரு හලෝ மனுஷன்? පුළුවන්. முடியும். කොහමද? எப்படி? ඒකත් ගෙත්සමනු වෙන තමයි සිද්ධ වුණේ. அதுவும் கெத்செமனே தோட்டத்திலே தான் යේසුස් වහන්සේ එච්චර ඉවසන්න පුළුවන් වුණේ කොහමද? இயேசுவானவர் அவ்வளவு பொறுக்க முடிந்தது எப்படி? එක යාඥාවක් ගෙත්සමනු වෙනදී. ஒரு ஜெபம் கெத்செமனே தோட்டத்திலே, එක යාඥාවක්. ஒரு ஜெபம். අද ගොඩක් අය කියනවා இன்று நிறைய பேர் දැන් சொல்லுகிறார்கள், හිතන්න යේසුස් වහන්සේ තිර ගෝල සෙට් එකක් හිටියනේ. அந்த இயேசுவோடு சீசர்கள் இருந்தார்கள் தானே. ලාසරස් මැරිලා දවස් 4යි. லாசரஸ் மரித்து 4 நாள். මම நான் මම කියලා හිතන්නකෝ. நான் என்று நினைங்களே. පේත්‍රස් ඉන්නවා, பேதுரஸ் இருக்கிறார், මාක් ඉන්නවා, மார்க் இருக்கிறார், යොහන් ඉන්නවා, யோவான் இருக்கிறார், තව මතෙවුත් ඉන්නවා. மத்தேயும் இருக்கிறார். ඔක්කොම සෙට් එකේ ඉන්නවා. எல்லாரும் මම இருக்கிறார். දැන් යනවා. நான் இப்ப போகிறேன். ගිහිල්ලා ලාසරස් එළියට වරෙන්. லாசரஸ் வெளியே வா. මිනිස්සු එළිය ලාසරස් එනවා. லாசரஸ் வாரார். හිටපු ගෝලියෝ ටික කොහොම ඉන්න ඇතිද? அப்ப அங்கனைக்குல இருந்து அந்த சீடர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? ගෝලියෝ ටික එක්ක අපේ ලොක්කගේ වැඩ. சீசர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? பாருங்க எங்க தலையோட வேலையை. රොටි පායි මාළු දෙකයි. அப்ப හරි නේද? 5 ரொட்டியும் அந்த மீன் දැන් කණ්ඩ දෙන්න ඕන. இப்ப சாப்பிட கொடுக்க வேண்டும். තේනවා 15ක් විතර සෙනග. இப்ப 15000 சனங்கள். නේ පුරුෂ විතර 5000 කියලා කියනවා. அந்த புருஷர்கள் மட்டும் 5000 பேர். 15ක් විතර රොටි පායි මාළු දෙකකින් දෙනවා. அப்ப 2 மீனும் அந்த 5 அப்பத்தையும் ගෝලියෝ ටික කොහොම අල්ලන්න ඇතිද? அப்ப அந்த சீசர்கள் කන්න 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 කන්න. அப்ப சாப்பிடுங்க, பிடிங்க. අර එහෙම කොහොම මොන වැඩකාරයෙක් එක්කද හිටියේ? அப்படி ஒரு வேலைக்காரரோட தான் இருந்தார்கள். ඇස් පේන්නේ නැති කෙනෙක් එනවලු. அப்ப கண் தெரியாத ஒருத்தர் வருகிறார், සුව කරනවලු. குணமாக்குகிறார். ඇස් ඒ වෙලම ඇරුණා. கண் அப்படியே திறந்தது. අත දීලා මාසෙකින් හොඳ වෙනවා කිව්වේ නැහැ. அந்த கை வைத்து மாசத்துல சுகமாகும் என்று இல்ல. ඒතර ගෝලියෝ කොහොම ඉන්නද? அப்ப அந்த சீசர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? කොහොමද අපේ ලොක්කගේ වැඩ? எங்களுடைய பெரியோட வேலை எப்படி? රජෙක් වගේ හිටියා. ராஜா மாதிரி இருந்தார். ඕනම දෙයක් කරන්න හිටියා. வேண்டிய ஒன்ன செய்ய முடியும். මූදේ මාළු නැතත් මූදේ මාළු අල්ලලා දුන්නා. கடல்ல மீன் இல்லாட்டி அங்கே மீன் பிடிக்க කන්න வைத்தார். නැති වෙලා හැම වෙලෙම කන්න දුන්නා. சாப்பிட இல்லாத நேரம் எல்லா நேரமும் ගෝලියෝ சாப்பிட. බඩගින්න හිටපු එක අවස්ථාවක් නැහැ. அந்த சீசர்கள் பசியாக இருந்த ஒரு நேரம் හැම இல்லை. දෙයක්ම සැපෙව්වා. எல்லாத்தையும் கொடுத்தார். ඒම රජෙක් වගේ හිටපු කෙනෙක්ව බල්ලෙක් වගේ ගහලා මරද්දී அப்படி ராஜாவாக இருந்த ஒருத்தரை நாய் போல அடித்து கொல்லும் போது ගෝලියෝටගේ ඇංගෙන එක සාධාරණද අසාධාරණයිද? அப்ப அந்த சீசர்கள் ஒளிகிறது சாதாரணமா හලෝ அசாதாரணமா? කියන්නකෝ අපේ උන්නන් කියනවා පේත්‍රස් වගේ වෙන්න එපා, පේත්‍රස් අඳුරුවේ නෑ, මාක්තුමා හනරෙද්දත් ගාලා එළුවෙන් දිව්වා කියලා කියනවා. அப்ப அந்த எங்களோட சொல்லுங்க, பேதுரு மாதிரி மாற வேண்டாம், அவரும் கணக்கெடுக்கல்ல. නේද? එච්චර දුරට යන්න ඕනේ නෑනේ. අවල යේසුස් වහන්සේ කුරුසෑන ගහලා මරද්දී ගෝලයා මිසින් වෙන එක සාධාරණයි. அப்ப இயேசுவை சிலுவையில் அறையும் போது அந்த சீசர்கள் மிஸ் ஆகிறது சாதாரணம். ඇයි දන්නවද ஏன் කියන්නේ? தெரியுமா? අපේ සභාවල් වල எங்களுடைய சபைகளில், ක්‍රිස්තියානි සභාවල් වල கிறிஸ்டியான சபைகளிலே මූණ බැලුවත් යනවා සභාවෙන්. மூஞ்ச பார்த்தாலும் போயிடுவார்கள். ඉතින් කොයිද හලෝ ගහන්න? அப்ப இங்க அடிக்கிறது. පොඩ්ඩක් මොනාරේ ප්‍රේම වැදුනත් ඇති. அப்ப கொஞ்சம் இப்படி பட்டாலே காணும். ඇවිල්ලා කතා කරන්නේ නැතත් ඇති. இப்ப கதைக்கா விட்டாலும் சரி. සභාවෙන් කියලා සභාවකට යනවා හොඳයි. සභාව ගිහිල්ලා වෙන සභාවකට යනක හොඳයි. சபையில இருந்து இன்னொரு சபைக்கு போனா பரவாயில்லை. සමහරුන් ජොබ් එක හම්බුන්නේ නැතත් ஒரு சிலர் அந்த தொழில் கிடைக்காவிட்டாலும் අර ඒ කාලේ හිටපු බාල් දේවතා පස්සේ දිව්වේ. அப்ப அந்த பால் தேவதைக்கு பின்னுக்கு போனாங்க. පාස දෙවියන් වහන්සේ නෑ මම යනවා යන්න. මොන මගුලක්ද කියලා යනවා යන්න. பாஸ்டர் தேவன் இல்ல, நான் போறேன். ගෝලයෝ මෙහෙම යේසුස් වහන්සේලා ගහද්දි මිසින් වෙන එක සාධාරණයි. அப்ப இயேசுவுக்கு இப்படி அடிக்கும் போது சீசர்கள் மாறுறது சாதாரணம். සමහරක් අය කියනවා ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், යේසුස් වහන්සේ එතන බලය පාවිච්චි කරේ නැහැ කියලා. இயேசுவானவர் வல்லமையை பயன்படுத்தவில்லை என்று சொல்லுகிறார்கள். දේවත්වයේ නැත්තම් දෙවියන් වහන්සේගේ බලය එතන පාවිච්චි කරේ නැහැ කුරුසපත් වෙන පැය 20ක් ඇතුළත. அப்ப அந்த தேவத்துவத்தை அவர் 20 அவர் பாவிக்கவில்லை. යේසුස් වහන්සේ කියනවා කුරුසෙන් බෑලා එන්නකෝ ආ දෙවියන් වහන්සේ පුත්‍රයන් අපි පිළිගන්න කියලා කියනවනේ. அப்ப இயேசுவுக்கு சொல்லுகிறார், நீங்கள் இறங்கி வாங்களே சிலுவையில இருந்து කරන්න පුළුවන්ද බැරිද? செய்ய முடியுமா? අයියෙන් முடியாது. කියන්න
යේසුස් වහන්සේ කරන්න බැරිද? යේසුස් වහන්සේ පුළුවන් செய்ய முடியும். අනේ. පුළුවන් කරන්න. හැබැයි උන්වහන්සේ කරේ නැහැ. ஆனால் அவர் செய்யவில்லை. යේසුස් වහන්සේ එතන බලය පාවිච්චි කරේ නැහැ. இயேசுவானவர் வல்லமை அந்த இடத்துல பயன்படுத்தவில்லை. එතන ආස්කමක් සිද්ධ වුණේ නැහැ. அங்கனைக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்யவில்லை. කිසිම දෙයක් උන්නේ නැහැ. ගුඩ් ගහන කම්ම මෙහෙම කරන් හිටියා. ஒன்றும் நடக்கவில்லை. அடிக்கும் வரைக்கும் அடியை வாங்கி கொண்டிருந்தார். ඔයගලන් දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ඔබට එක රහසක් කියලා දෙන්නද? உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லி தரேன். උන්වහන්සේ අවුරුදු 33 මාරක් සේවය කරා. 33.5 வருடம் ஊழியம் செய்தார். හරිද? අවුරුදු 3 මාරක් බලවත් සේවයක් කරා. 3.5 வருடம் வல்லமையான උන්වහන්සේ කරපු ඒවා බයිබල් ලියන්නත් බැහැලු කියනවා. ஊழியம் செய்தார். அவர் செய்ததே வேதாகமத்தில் எழுத போதாதாம். ඔය පැය 20 තියෙන ගෙත්සමුණු ඉඳන් අත්තඩොංගුඩු අරගෙන කුරුසපත් වෙන වෙලාව තියෙනව அப்ப නේද? அந்த 20 அவர் அந்த கெத்செமனி தோட்டத்திலிருந்து சிலுவையிலே அறைய போகும் டைம் இருக்கிறது தானே. එතන තමයි බලවත්ම මහාත්ම ආස්කම සිද්ධ වුණේ. அந்த 20 அவர்களே தான் வல்லமையான அற்புதம் அதிசயம் நடந்தது. කොහොමද සිද්ධ වුණේ? எப்படி நடந்தது? මැරිලා மறித்து விட்டு කුටි කාගෙන அடிபட்டு கொண்டு වචනයක්වත් කියන්නේ නැතුව வார்த்தையை சொல்லாமல் කට වහගෙන வாயை மூடிக்கொண்டு හිටියා. இருந்தார். මුළු සේවා කාලය තුලම முழு ஊழிய நாட்களிலுமே මේ බ්‍රහස්පතින්දා සිකුරාදා වෙනකන් இந்த வியாழன் வெள்ளி வரை එතන තමයි ආස්කම්පිට ආස්කමත් බලවද්‍යත් ලොකුම දේ සිද්ධ වුණේ. அற்புதமும் அற்புதத்துக்கு மேலாக அற்புதமும் அதிசயமும் நடந்தது. කී දෙනෙක්ට තේරෙනවද? எத்தனை பேருக்கு விளங்குகிறது? යේසුස් වහන්සේ මේ පොළොවට ආවේ මොකටද? இயேசுவானவர் இந்த பூமிக்கு வந்தது எதற்காக? මොකටද ආවේ? எதற்காக வந்தார்? පීසා දෙන්න හැම වෙලේම රොටි පායි මාළු දෙකයි සපයලා ඉන්නද? அப்ப அந்த சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறது හැම වෙලේම සුව කර කර ඉන්නද? எந்த நேரமே சுகமளிக்கவா? මොකටද ආවේ? என்னத்துக்கு வந்தார்? ආ? ණය දෙන්න? கடன் கொடுக்க? මොකටද ආවේ? என்னத்துக்கு வந்தார்? ඔයගොල්ලන් නිකන් බලන් ඉන්නද යේසුස් වහන්සේට අර කණ්ඩායම් වශයෙන් වෙන්න පොම් ටික අරන් එන්න මම කණ්ඩායම් වශයෙන් සල්ලි දෙන්නම් කියන වගේ කතාව නිකන් බලන් ඉන්න විදිහට තියෙනවා. යේසුස් වහන්සේ මොකටද ආවේ? இயேசுவானவர் என்னத்துக்கு வந்தார்? ආ? මොනවටද ආවේ? ගැලවීම දෙන්න. ரட்சிப்பை கொடுப்பதற்காக. අන්තිම ෂෝ එක දුවන්නේ දැන්. අන්තිම ටික දුවන්නේ. கடைசி படம் ஓடுகிறது இப்ப. මෙතන තමයි බලය වැඩිම තිබ්බේ. இந்த இடத்திலே தான் வல்லமை මොකක්ද மிகுதியாக බලය இருந்தது. වැඩිම තිබ්බේ? என்ன? කට වහගෙන ඉන්න එක. அந்த வாயை மூடிக்கொண்டிருப்பது. කොහොමද හිටියේ? எப்படி இருந்தார்? මිනිස්සු කියනවා යේසුස් වහන්සේට බලය නැති නිසා තමයි කුරුසේ එල්ලුනේ. அப்ப மனிதர் சொல்றார்கள் வல்லமை இல்லாததினால் தான் சிலுவையில் අදටත් අහනවනේ அறைந்தார்கள். මිනිස්සු. இன்றைக்கும் கேட்கிறார்கள். අදටත් මිනිස්සු අහන්නේ ඇයි ඔච්චර බලය තිබ්බනම් ඇයි නිකන් කුරුසේ එල්ලිලා මැරුණේ? இன்றும் கேட்கிறார்கள் இவ்வளவு வல்லமை இருந்தால் ஏன் சிலுவையிலே மறித்தார் ඒ என்று. ඔක්කොටම අද උත්තරේ දෙන්නම්. அது எல்லாத்துக்கும் இன்று මොකක්ද பதில் දන්නවද? கொடுக்கிறேன். என்ன தெரியுமா? යේසුස් වහන්සේ ගෙත්සමුණේදී இயேசுவானவர் கெத்செமனி தோட்டத்திலே යාඥාවක් කරනවා. ஜெபம் செய்தார். අපිත් යාඥා කරනවා නේද? நாங்களும் ஜெபிக்கிறோம் தானே? හොඳට යාඥා කරනවා නේද? நல்லா ஜெபிக்கிறோம் தானே? පැය ගණන් යාඥා කරනවා නේද? அவர் கணக்காக ஜெபிக்கிறோம் தானே? යේසුස් වහන්සේත් යාඥා කරා. இயேசுவானவரும் ஜெபித்தார். ස්වාමිනී கர்த்தாவே ඔබ කැමති නම් நீங்கள் விருப்பமா இருந்தால் මේ කුසලානේ මගෙන් අයින් කරන්න. இந்த பாத்திரத்தை என்னிலிருந்து அகற்றுங்கள். කිව්වද? சொன்னாரா? මොකද්ද කුසලානේ කියලා කිව්වේ? என்ன அந்த பாத்திரம் என்று சொன்னது? මොකද්ද කියේ කුසලානේ? என்ன அந்த பாத்திரம்? එල්ල මැච්චක් ගාලා දෙන කුසලානේද? அப்ப அந்த மெச்சடிச்சு அந்த பாத்திரம் මොකද්ද කුසලානේ? என்ன அந்த பாத்திரம்? මේ දඬුවම නැත්තම් මේ විඳින්න යන පීඩාව இந்த அனுபவிக்க போகிற இந்த வேதனை මේක පුළුවන් නම් අයින් කරන්න. முடியுமா இருந்தால் இதை හැබැයි அகற்றுங்கள். ඔබගේ කැමැත්ත මොකක්ද? ஆனால் உங்களுடைய விருப்பம் என்ன? ඒක එලෙසම සිදු වේවා. அது அப்படியே நடக்கட்டும். දේවියන් වහන්සේගේ කැමැත්ත මොකක්ද? தேவனுடைய சித்தம் என்னதோ මොකක්ද කැමැත්ත? என்ன விருப்பம்? යේසුස් වහන්සේ කුරුසපත් වෙන්න ඕන, මැරෙන්න ඕන අපිව ගලවන්න. இயேசுவானவர் சிலுவையிலே மறைக்க வேண்டும், எங்களை மீட்டுக்கொள்ள. එහෙනම් බලය වැඩිපුරම ආස්කම තිබ්බේ කොයි වෙලාවේද? அப்ப அந்த வல்லமையும் அதிசயமும் மிகுதியாக இருந்தது இந்த දේව நேரத்திலே. කැමැත්තට හිඩ ඇරලා මුඛය වාගෙන කට වාගෙන උන්වහන්සේගේ හනට කීකරු කෙනා තමයි බලවත්ම ආස්කම දකින්ට යන්නේ. ஆமென். தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கட்டும் என்று வாயை மூடிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு தான் நிறைய அற்புதம் நடக்கும். කැමැත්ත මොනවද උනේ? விருப்பம் என்ன ஆனது? ඔයා මේක විඳින්නම ඕන. நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். උන්වහන්සේ ඒකයි කට ඇරියේ නැත්තේ. இயேசுவானவர் அதை தான் வாயை திறக்கவில்லை. ඒකයි 100ට මුලාදැනියට මුකුත් කිව්වේ නැත්තේ. அதுதான் 100க்கு அதிபதி ஒன்றும் சொல்லவில்லை. ඒකයි මල්කුස්ට මුකුත් කිව්වේ அதுதான் නැත්තේ. மல்குஸ்க்கு ஒன்றும் சொல்லவில்லை. ඒකයි බරබාස්ට මුකුත් කිව්වේ அதுதான் නැත්තේ. பரபாஸ்க்கு ஒன்றும் சொல்லவில்லை. මොනවත්ම කියන්නේ නැතුව උන්වහන්සේ මේම කටවාගෙන හිටියයි දන්නවද? ஒன்றும் சொல்லாமல் வாயை மூடி උන්ට තියෙන බයට නෙවෙයි. இவனுங்களுக்கு இருக்கிற பயத்துக்கு இல்ல. උන්ගේ තියෙන අහංකාරකමර නෙවෙයි. இவங்களுக்கு இருக்கிற அந்த திமிருத்தனத்துக்கு උන්ගේ அல்ல. තියෙන වාචාල කඩන නෙවෙයි. இவங்களுக்கு தேவலாத
அந்த வாய் සර්ව தடுக்கவில்லை. බලධාරී දෙවියන් වහන්සේගේ නාමයට කීකරු නිසා අනියඬව සිටියා. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய காரியம் நிறைவேறதுக்காக வாயை මම மூடிக்கொண்டிருந்தார். ඔබටත් කියනවා நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், වැඩිපුර ආස්කම දකින්න පුළුවන් වෙලාව මොකක්ද දන්නවද? நிறைய அதிசயங்களை காணக்கூடிய நேரம் என்ன தெரியுமா? ආස්කමෙන් ආස්කම දකින්න පුළුවන් මොන වෙලාවද දන්නවද? அதிசயத்தை காணக்கூடிய நேரம் என்ன தெரியுமா? දෙවියන් වහන්සේගේ හඬට කීකරුලා මුඛය වහගෙන ඉන්නවා නම් ඔබ බලවත් ආස්කමක් දකින්න යනවා. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு வாயை மூடிக்கொண்டிருந்தால் நிறைய அதிசயங்களை காண்பீர்கள். ඔබ කට ඇරලා වාචාලයෙන් කතා කරොත් ඔබ කවදාත් ආස්කමක් දකින්න හම්බෙන්නේ නැහැ. நீங்கள் வாயை திறந்து அசுத்தமாக பேசிக் கொண்டிருந்தால் அதிசயத்தை காண மாட்டீர்கள். 100කට මුලා දෙන ඕන තරම් ඔබට කියපුදින් நூற்றுக்கு அதிபதிகள் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். කසෙන් ගහනවා වගේ ඔබගේ අදවත් පහර කරයි. சாட்டையிலே அடிப்பது போல உங்களை இருதயத்தை கிழிக்கட்டும். හැම වෙලේම ඔබ අඬවයි. எந்த நேரம் உங்களை அழுக வைக்கட்டும். හැබැයි ස්වාමින් වහන්සේ ඔබ කියනවා නම් ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு சொன்னால் ඔබගේ කැමැත්ත මා තුල කරන්න உங்களுடைய சித்தம் எனக்குள்ளே දෙවියන් நிறைவேறட்டும் වහන්සේ என்று මොනවද කරන්න கர்த்தர் යන්නේ? என்ன செய்வார் ඔය தெரியுமா? ඔබට පීඩා කරන உங்களுக்கு அந்த துரோகம் செய்கிற, ඔබ වංචා කරන உங்களுக்கு அந்த வஞ்சிக்கிற, ඔබව දුකට පත් කරන உங்களுக்கு துக்கம் செய்கிற, ඔබව නිතරම පීඩා කරන உங்களுக்கு எந்த நேரமும் துரோகம் අන්න செய்கிற අර 100ට මුලා දෑනියව அந்த நூற்றுக்கு அதிபதியை ඒ 100ට මුලා දෑනියගේ කටින්ම அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வாயினாலே ඒ අක්කා කියලා හිතා ගන්නකෝ. அந்த அக்காண்ட நினைங்களேன், නංගි කියලා හිතා தங்கச்சி ගන්නකෝ. நினைங்களேன், අල්ලපු ගෙදර එකා කියලා හිතා அடுத்த ගන්නකෝ. வீட்டு நினைங்களேன். මෝකාරී හිතා என்ன ගන්නකෝ. எவன் இருந்தாலும் ඔබගේ මුඛය වහගෙන ඉන්න තුලදී உங்களுடைய வாயை மூடிக்கொண்டிருக்கும் අන්න போது අර 100ට මුලා දෑනියගේ කට පාවිච්චි කරන්න යන දෙවියන් அந்த වහන්සේ நூற்றுக்கு அதிபதியினுடைய வாயை பாவிக்க போகிறார் தேவன். ඔගොල්ලන්ගේ දෙවියන් වහන්සේ ඇත්තටම ජීවමානයි කියලා. உங்களுடைய ஜீவன் உண்மையிலே ஜீவனுள்ள தேவன் என்று சொல்ல போகிறார்கள். නැද්ද? මේක සිද්ධ වෙනවා. இது நடக்கும். මේක අනිවාර්යම සිද්ධ இது වෙනවා. கட்டாயமாக මේක நடக்கும். අනිවාර්යම කියන්න යනවා. இது கட்டாயமாக අපි நடக்கும். ඇටැක් වුණොත් කාර්යය මොනවද වෙන්නේ? நாங்கள் எதிர்த்தால் என்ன කවදාත් தெரியுமா ගැලීම நடக்கும்? ලබන්නේ නැහැ. அவன் ஒரு நாளும் ரட்சிக்கப்பட දැන් மாட்டான். හිතන්නකෝ අපේ මේ ඇන්ඩ්‍රු බෙද 100ට මුලා දෙන්න අර 100ට මුලා දෙන්නේ කිලිවල්ලා. இப்ப நினைங்களே, நான் அந்த நூற்றுக்கு அதிபதி என்று. උඹ බයිබල් කාරයක්ද? நீ பைபிள்காரனா? කොයිද හැමදාම යනවද? அந்த நாளும் போறியா? හලෙලුයා කියලා අපිට ගහනවද? அல்லேலூயா கை தட்டுறியா? උඹලට මොනවද හම්බුනේ? உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? එහෙම කියද්දි ඉතින් මට මොනවද හිතෙන්නේ அப்படி කියන්නකෝ. சொல்லும்போது என்ன நினைக்கும் போதற்கு? මම දෙන්නම් ඉඳපන්කෝ. உனக்கு நான் கொடுக்கிறேன் நில்லுவேன். එන්න පාස අපි යාඥාංග මට එකෙක් මෙහෙම සීන් එකක් දැම්මා. මූට එක්කෝ අත කැඩෙන්න ඕන, කකුල කැඩෙන්න ඕන, පාරයක්දී හැප්පිලා හරි මැරෙන්න ඕන කියලා යාඥා කරමු කියලා හිතක් එනවා. இப்ப அந்த நேரத்துல பாஸ்டர் கிட்ட ஜெயிப்பாங்க. பாஸ்டர் இவனுக்கு ஆக ஜெபிக்கணும்னு சொல்லி கையோடையும் காலோடையும் இல்லாட்டி இவனுக்கு එහෙම நாசமா හිතක් போகணும். එන්නේ නැද්ද? அப்படி ஒரு ஞாபகம் එනවා. வரும்ல? அப்படி மனசுக்கு வரும் தானே. හැබැයි ஆனால் ස්වාමින් වහන්සේ කියන විදිහට අපි හිටියා නම් கர்த்தர் சொல்லுகிறது போல இருந்தால் දවසක් මෙයා එන්න යනවා. ஒரு நாள் நான் வரப்போகிறேன். බ්‍රදර් මේ මට ප්‍රශ්නයක් තියෙනවා. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது මං பிரதர். විනේ යාඥා කරන්න පුළුවන්. எனக்காக நீங்க ஜெபிங்களேன். අර 100ට මුලා දැනියා. அந்த நூற்றுக்கு அதிபதி මේ අර කසෙන් ගහපු කෙනා නේද அந்த මේ? சாட்டையில அடித்தவர். යාඥා කරමු. நாங்கள் ஜெபிப்போம். ඇත්තටම ඔයගලන්ගේ දෙවියන් වහන්සේ යහපත්. உண்மையிலேயே உங்களுடைய தேவன் நல்லவர். කොහොමද එදාට අපි සේවය කරන්න යන්නේ? அப்படி அன்றைக்கு நாங்கள் අර எப்படி ஊழியம் බැන්න செய்ய එකයි போகிறோம்? அந்த අර ඉටුපු එක්කෙනයි இருந்தவனும் කරට අත දාගෙන යන්න යනවා සේවයට. இப்ப இந்த தோல்ல கையும் போட்டு ஊழியத்துக்கு ඒසුස් වහන්සේට සුභාරංච කට වහගෙන තමයි හිටියේ. இயேசுவானவர் அந்த சுவிசேஷம் சொல்லும்போது வாயை மூடிக்கொண்டு தான் இருந்தார். ඔය 100ට මුලා දෙන වෙනස් කරන්න නම් ඔබගේ කට වහ ගන්න වෙනවා. அந்த நூற்றுக்கு அதிபதியை மாற்ற வேண்டும், அதில் உங்களுடைய வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும். සටන් කරන්න එපා උන්ට එක්ක. நீங்கள் யுத்தம் பண்ண போக வேண்டாம். වචනේ කියනවා. வார்த்தை උඹව சொல்லுகிறது, පහගන්න මම ඉහළම ගල කරන්ට යනවා உன்னை කියලා. மிதிக்க மிதிக்க நான் உன்னை உயர்த்த போகிறேன் என்று. ආමෙන්. ஆமென். 100ට මුලා දෑනියා. அந்த நூற்றுக்கு හලෝ වෙනස් වෙන්න. அதிபதி, ඒ 100ට මුලා වෙනස් වුණා. அந்த நூற்றுக்கு அதிபதி மாறினான். කවුද සුභාරංචය කරේ? யார் சுவிசேஷம் சொன்னார்? උන්වහන්සේගේ නියඬතාවයෙන් ඔහු ගැලවීම ලැබුවා. கர்த்தருடைய அந்த சத்தம் இல்லாத நிமித்தம் அவன் விடுதலை அடைந்தான். අපිට ගොඩාක් ප්‍රශ්න විසඳෙයි අපි කට වහගෙන හිටියොත්. எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் மாறும், நாங்கள் வாயை மூடிக்கொண்டிருந்தோம். වචනේ කියනවා வார்த்தை சொல்லுகிறது, යුද්ධය මගේ யுத்தம் என்னுடையது, ඔබ නිහඬ විඳපන්. நீ சத்தம் போடாமல் இரு. දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். බලය වැඩිපුර අත්දකින්න ඕනද? அந்த வல்லமை நிறைய அனுபவிக்க வேண்டும். ආස්කම් පිට ආස්කම් ඔබට දකින්න ඕනද? அதிசயத்துக்கு மேல அதிசயம் காண வேண்டும். ගෙදර එන බලවත් ආස්කම් ඔබට දකින්න ඕනද? ගෙදර ආස්කම් දකින්න வீட்டிலே ඕනද? வருகிற நிறைய அதிசயத்தை காண வேண்டும். මාත්‍යා වෙනස් වෙනක දකින්න ඕනද? அந்த கணவன் மாறுறதை பார்க்க வேண்டுமா? නෝන වෙනස් වෙනක දකින්න ඕනද? மனைவி மாறுகிறதை ගොඩක් காண අයට வேண்டுமா? කට වහගෙන ඉන්න වෙනවා පුතේ. நிறைய பேர் வாயை மூடிக்கொண்டிருக்க කට வேண்டும். වහගෙන හිටියේ නැත්නම් வாயை மூடிக்கொண்டு இருக்காவிட்டால் දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරන්නේ නැහැ. கர்த்தர் கிரியை செய்ய மாட்டார். කොහොමද? எப்படி? උන්වහන්සේට බැරි කමක් මේ ගහලා දාලා යන්න. ஆண்டவருக்கு முடியாத அடித்து விட்டு போறதுக்கு. යේසුස් වහන්සේත් ගැහුවානේ දේව මාලිගාවේ. இயேசுவானவரும் அடித்தார் தானே தேவ மாளிகை. ඒතකොට අපිටත් ගහන්න පුළුවන්. எங்களுக்கும் அடிக்க முடியுமா? පුළුවන්ද ගහන්න? முடியுமா? මං දවසක කියන්නම් ඒ කෝපය මොන වගේ කෝපයක්ද இப்ப කියලා. நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன், அந்த கோபம் எப்படி ஒரு கோபம் என்று. ඒක ඇල්ල ධර්මිෂ්ඨ කෝපයක්. அது வந்து நீதியின் கோபம்.
තේරුණාද? ඒක ධර්මිෂ්ඨ කෝපයක්. அது நீதியின் கோபம். ඒ නිසා උන්වහන්සේට කරන්න බැරි කමක් නෙමෙයි. ஆனால் கர்த்தருக்கு செய்ய முடியாதது அல்ல. ඔබ හිතන්න එපා යේසුස් වහන්සේලා නෝන්ජල් නිකන් අර ඉන්න අර මේ සමහර පාස්ටර්ස්ලා ඉන්නේ. හරි එහෙම කියලා හිතන්න යන්න එපා යේසුස් அத වහන්සේ. நீங்க நினைக்க வேணாம். ஒரு சில பாஸ்டர் இருக்காங்க தான், ஐயோ எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி இயேசுவை நினைக்க வேண்டாம். එහෙම යේසුස් වහන්සේ කෙනෙක් නෙමෙයි. அப்படி இயேசுவானவர் හොඳ அல்ல. සත්පුරුෂ ඇඟක් තියෙන කන පැල දෙන්න පුළුවන් කෙනෙක්. அப்ப நல்ல ஒரு தைரியமுள்ள இயேசுவானவர், அடிக்கக்கூடிய ஒரு එහෙම இயேசுவானவர். කෙනෙක් තමයි අපේ යේසුස් වහන්සේ. அப்படி ஒருத்தர் தான் எங்களுடைய இயேசுவானவர். අපේ ගොඩක් 100ට මුලාදෑන් ඉන්න වෙනස් වෙන්නේ නැත්තේ ඇයි දන්නවද? எங்களுக்கு நிறைய நூற்றுக்கு அதிபதிகள் இருக்கிறார்கள். மாற முடியாதது ஏன் தெரியுமா? අපි තාම වෙනස් වෙලා නැති නිසා. நாங்கள் இன்னும் மாறாததின் காரணமாக. මම ඔබට දෙයක් කියන්න. நான் உங்களுக்கு ஒரு காரியம் ඔබගේ சொல்கிறேன். කට වහගෙන දෙවියන් වහන්සේ කැමැත්තට ඉඩ ඇරියොත් உங்களோட வாயை மூடிக்கொண்டு கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்ய விட்டால் බලවත් ආස්කමක් ඔබ දකින්නවා දකින්නවා දකින්නවාමයි. பெரிய ஒரு அதிசயத்தை நீங்கள் காண போகிறது உண்மைதான். අද ගල් අරගෙන ආපු இன்று கல்லை எடுத்துக்கொண்டு வந்த පිස්තෝල අරන් ආපු அந்த பிஸ்தோலை எடுத்துக்கொண்டு வந்த දේව සේවකයන්ට වෙඩි තියන්න ආපු அந்த தேவ ஊழியர்களுக்கு வெடி வைக்க வந்த සභාවල් කරද්දි ගල් ගහපු சபைகளை செய்யும் போது கல் அடித்த උම්මාද දෙවියන් වහන්සේ සේවය කරනවා. அவங்களே இன்னைக்கு கர்த்தருக்கு ஊழியம் නැද්ද? செய்கிறார்கள் இல்லையா? අද උම්ම සේවය කරනවා. இன்று அவர்களே ஊழியம் செய்கிறார்கள். දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர், උන්වහන්සේ බලවන්තයි. தேவன் வல்லமை உள்ளவர். මමත් 100ට මුලාදෑනියෙක් වෙලා හිටියා. நானும் நூற்றுக்கு அதிபதியாக මමත් இருந்தேன். ධානයනේ වැරදි කරන්නේ නැතුව ඇතුළට. நானும் போனேன் பிழை செய்யாமல் உள்ளுக்கு. මම හැම වෙලෙම කියනවා. நான் அடிக்கடி சொல்லுவேன். මම කිව්වා ස්වාමීනි එළියට එද්දි මූ මැරිලා ඉන්න ඕන. நான் சொன்னேன் කොයිද கர்த்தரே, මේකම බන්ධනාගාරයෙන් එළියට එද්දි. நான் சிறைச்சாலையிலிருந்து வெளி வரும்போது நான் சொன்னேன், நான் வெளி මම வரும்போது இவன் කරන්නේ மறைத்திருக்க නැති වැරද්දකට මම ඇතුළට මූ දැම්මම ආව. செய்யாத பிழைக்கு என்னை உள்ளுக்கு ඔව් போட்டார்கள். ඇත්තනේ. உண்மைக்கும் හිතලා බලන්නකෝ. நினைத்து ඒ பாருங்க. වෙලාවට හිතන ඇපයක් කරන් ගහලා ආය ඇතුළට යන්න. அந்த நேரம் ஞாபகம் வரும், வெளியே வந்து அடித்துட்டு திரும்ப போறதுக்கு. අපේ අය ගහගත්ත මාවත් දැම්ම අස්සට. எல்லாரும் அடித்து கொண்டாங்க, என்னையும் போட்டாங்க නැත්නම් உள்ளுக்கு. සභාව බලයි මොකක් කරලාද පාස් ඇතුළට ගියේ මොනාර බිස්නස් එකක් කරලාද? இல்லாட்டி சபைகள் பாப்பீங்க, නෑ. பிசினஸ் செஞ்சா உள்ளுக்கு போறாங்க. හරි හොඳ කොල්ලෙක් මේ මීඩියාට. நல்ல ஒரு மனுஷர் இப்படி இருந்ததுக்கு. හරි கொடியன். ඇත්ත. අර හොඳ කොල්ලේ. நல்ல ஒரு හිත படியன். හිත හොඳ කොල්ලේ ගමේ කොල්ලේ. மனசு நல்ல படியன், ඉතින් கிராமத்து படியன். මාවත් දැම්ම ඇතුළට. என்னை முள்ளுக்கு போட்டார்கள். ඉතින් දාපු එක්කෙනා මම නිකන් ඉදී කියලා හිතෙනවද? அப்ப அந்த போட்டவரை நான் சும்மா விடுவேன்னு මම நினைக்கிறீர்களா? හැම වෙලේම යාඥා කරන්නේ நான் இந்த நேரம் ස්වාමීනි ஆண்டவரே, මේකෙන් එළියට අත කකුල තියද්දි இதுக்கு வெளியால நான் காலை வைக்கும் போது මු මැරෙන්න ඕන. இவன் சாக வேண்டும். මම ආයි දකින්න යන්නේ නැහැ. இவனை நான் காங்க போறது මම இல்லை. එකෙක්ට කියනවා එක්කෙනෙක්ට කියනවා நான் ஒருத்தருக்கு சொன்னேன், ඔන්න බලපම් පුළුවන් නම් இந்த பாரு මම ஏழுமாரதா, එළියට එන ඊළඟ තප්පරේ මු මැරලා ඉඳී කියලා. நான் வெளியே வர்ற அடுத்த நிமிஷமே இவன் இறந்திருப்பான். එළියටත් ඇල්ල අවුරුදු ගණක් යන ඌ තාමත් ජීවත් වෙනවා. இப்ப வெளியே வந்து வருஷ கணக்காகுது, இன்னும் அவன் வாழ்றான். ඇත්ත කියන තාමත් හොඳට ජීවත් වෙනවා. நல்லா வாழ்றான் இன்னைக்கு. දැන් මූ දකින්න සැකේට මට කේන්ති යනවා. இவனை காங்கக்குள்ள எனக்கு கோபம் வரும், මට මාර කේන්තියක් යනවා. சரியான கோபம் வரும். දැන් මම අර පාස්ටර් අර ඔක්කොම අමතකයි මට. இப்ப எனக்கு போதகர் ஃபாஸ்டர் என்றது අර மறந்து போயிடும். සුද්ධාත්ම ඒව මුකුත්ම නැහැ මල්ලා. பரிசுத்தம் அதெல்லாம் දැන් மறந்து මට போயிடும். ඔක්කොම අමතක වෙලා இப்ப எல்லாம் අර மறந்து මේ වගේ මමත් ඉතකන් 100ට මුලාදෑනියා වගේ. இப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி போல நானும் இருந்தேன். මම ඌව දකිද්ද යන්නේ කණ්ඩ වගේ බලාගෙන යන්නේ. அப்ப அவனை பார்க்கும்போது தின்றதுக்கு மாதிரி பார்த்து கொண்டு போவேன். පැනලා වගේ එහෙම යන්නේ ඇත්ත මේ කියන්නේ. உண்மையிலேயே நான் சொல்றேன், அப்படிதான் ওই நான் දින போவேன். අපේ පල්ලිය ළඟ ඉන්නේ. எங்களுடைய சபைக்கு அருகிலே இருக்கிறார். දැන් එහෙම යන්නේ හරිද මම යනවා. ඒක විතරක් නෙවෙයි. அது மட்டும் இல்ல, ඒ මනුස්සයා තමයි මට වැරදි කරේ. அந்த மனுஷன் தான் எனக்கு பிழை செய்தான். වැඩේකින් උන්ගේ න්‍යායව පෙන්නන්නත් බෑ මට දැන්. උන්ගේ න්‍යායය පෙන්නන්නත් බෑ. அவங்களோட சொந்தக்காரர்களே எனக்கு காட்ட முடியாது. උන් මොන වැරද්දක්වත් කරලා அவங்க නැහැ. ஒரு பிழையும் செய்யவும் දැන් අර இல்லை. මනුස්සයා න්‍යායව පෙන්නන්නත් බෑ. அந்த சொந்தக்காரங்களோட சொந்தத்தையும் காட்ட ඌත් முடியாது. එක යාළුවෙක් ඒ යාළුවා පෙන්නන්නත් බෑ. அவனோட நண்பர் போனா அவனையும் காட்ட දැන් முடியாது. හැමදාම උදේට මම පුතාව දාන්න ඉස්කෝලේ යනවා. அப்ப மகனை ஸ்கூலுக்கு போட நான் போவேன் இந்த நாள். පොර හැමදාම මේ පැත්තට අපේ පැත්තට එනවා. அப்ப எந்த நாளும் எனக்கு முன்னால வருவார். ස්වාමීන් අද නම් මූ ඇප්පිලා මැරෙන්න ඕන. கர்த்தாவே, இன்னைக்கு நான் இவன் இடிபட்டு சாகணும். දැන් ඊළඟ උදේට දකින්න මූ ආයෙත් එනවා. அடுத்த நாள் காலையில அவர் ස්වාමීන් காண்கிறது. මම එහෙම ඇත්ත කියන්නේ මේ මං මේ සුද්දයි බද්දයි කියලා කියන්නේ මං එහෙම තමයි කරේ. உண்மையிலே இப்படித்தான் நான் செய்தேன். මූ නම් ස්වාමීන් අද නම් මූ මැරෙන්න ඕන. இவனா என்ன சாகே வேணும். කෝච්චි පීලක් නැත්තම් මවලාරි මැරෙන්න ඕන. தண்டவாளம் இல்லாட்டி அங்கனைக்குள்ள செய்து சரி அவன் சாக வேண்டும். දවසක් ආයෙත් මූ එනවනේ මගේ මූණට. இன்னொரு நாள் இன்னும் மூஞ்சிக்கு நேரா இன்னொருக்க வந்தான். ස්වාමීනි දැන් නම් මූණ නැති වෙන්න ඕන. இவனா இப்ப இல்லாமே போகணும் கர்த்தாவே. බලන් ගියා මූගේ බයිකේ වෙන එකෙක් එන්නේ. அப்பா அவன் பைக்ல வேறொருத்தன் வாரான். මට එදා තමා තේරුනේ அன்றைக்கு தான் எனக்கு தெரிந்துச்சு මම මේ මොනවද කරන්නේ. நான் என்ன செய்கிறேன். අපිට කියනවලු වෛර කරන්න එපාලු. எங்களுக்கு சொல்றாங்க கோபம் செய்ய අපිට செய்ய வேண்டாம் අපිට කියනවා සතුරන්ට ප්‍රේම කරන්න. அந்த துரோகிகளை நேசிக்க சொல்லி පසුතැවිලි වුණා. மனம் திரும்பினேன். නිරාරව ඉඳලා පසුතැවිලි වුණා. உபவாசம் இருந்து மனம் திரும்பினேன்.
ස්වාමීනි මට සමාවෙන්න. எனக்கு கர்த்தாவே මේ மன்னியுங்கள். මිනිස්සු අදටත් ඉන්නවා. அந்த மனுஷன் இன்றைக்கும் இருக்கிறார். හැබැයි මම යාඥා කරනවා. ஆனால் நான் ஜெபிக்கிறேன், ස්වාමීනි මාව පාවිච්චි කළේ මනුස්සයට ගැලවීම දෙන්න. என்னை பாவித்து அவருக்கு விடுதலை கொடுங்கள் என்று. අපේ ගියේ ඇතුළට ගිය හැම කෙනෙක්ම පාවිච්චි කළ ගැලවීම දෙන්න. நாங்கள் உள்ளுக்கு போன எல்லாரையும் வைத்து ரட்சிப்பை கொடுங்கள் என்று. දෙවියන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். අපි ළඟ 100ට මුලා දැනියු නැද්ද? எங்களுக்குள்ளே 100க்கு அதிபதிகள் இல்லையா? ඇස් දෙක වහන්න. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ඇස් දෙක වහන්න.